Rama Hare Krishna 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 Hare Rama Rama Hare Hare Krishna Krishna Hare Rama Hare Hare Jai Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadhara Devasadi Gaura Bhaktavranda Hare Krishna Mataji. Thanks Mataji. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. ஒரு ஜபா 1 ரவுண்டு ஃபினிஷ் பண்ணீங்க. இந்த இப்போ பிரணத்தி பண்ணிட்டு செஷன் போயிடலாம். எஸ், எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேஷலக்ய சக்ஷுருன்மீலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाचायते देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंदा. हरे कृष्णा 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 हरे हरे, हरे रामा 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 हरे हरे. सर्वं श्री कृष्णार्पणम. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு சாப்டர் 15 பார்க்க போறோம், புருஷோத்தம யோகா. ஓகேவா? நாளையிலேருந்து புருஷோத்தம மாசம் ஆரம்பிக்க போகுது. இன்னைக்கு நம்ம புருஷோத்தம யோகா பார்க்க போறோம். இந்த சாப்டர்ல ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, மொத்தம் 20 ஸ்லோகங்கள். 20 ஸ்லோகமும் பகவான் வாயால சொல்லப்பட்டது. ஃபர்ஸ்ட் ஸ்லோகா பகவான் உவாச்ச அப்படின்னு ஆரம்பிச்சோம் அப்படின்னா 20 ஸ்லோகமுமே பகவானால சொல்லப்பட்டது. நான் இங்கே உத்தமர், புருஷர்களே உத்தமர் நானு, ஸோ நான் புருஷோத்தமர் அப்படின்னு பகவான் தன்னைத்தானே அறிவிச்சுக்கிற ஒரு சாப்டர் இது. அத்தியாயம் 15, கிருஷ்ணரின் யோகா, யோகா ஆஃப் த சுப்ரீம் பர்சன். இந்த அத்தியாயம் 15ஓட கண்ணோட்டம் ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். வீடா விடுதியா? நம்ம இங்க இருக்கிறது இந்த பௌதிக உலகம்ங்கிறது இது பெர்மனன்ட்னு நினைச்சிட்டு நம்ம இங்கேயே காலம் கடத்தலான்னு பார்க்குறோமா? இல்லை, இது விடுதி. இங்க இருக்கிறது எதுவும் நிரந்தரம் இல்லை. அப்புறம் இங்கே நீங்க நம்ம எந்த செயல்கள் செஞ்சாலும் இது எல்லாமே துக்கத்தை தான் கொடுக்கும். அதனால இதுல பற்றுதலை விட்டுட்டு பகவான் கிட்ட பற்றுதலை வளர்த்துக்கணும். இதை பகவான் சொல்லித்தராங்க. இதுல 15.1லேருந்து 5 வரைக்கும் ஆன்மீக உலகம் எப்படி இருக்கும். சரி, ஓகே, இப்போ இதை விட்டுற சொல்லிடுறாங்க. அப்போ ஆன்மீக பௌதீக உலகத்தோட நெகட்டிவ்ஸ் எல்லாம் சொல்லியாச்சு. அப்போ ஆன்மீக உலகம் எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னாதானே நம்ம அதால கவர்ந்து இழுக்கப்படுவோம். அதையும் சொல்றாங்க. 15.6லேருந்து 11 வரைக்கும் அது அங்க எப்படி இருக்கும், அது எப்படி பிரகாசமா இருக்கும், பகவானால் எப்படி பிரகாசப்படுத்தப்பட்டிருக்கும், எல்லா விஷயங்களும் பகவான் இந்த ஸ்லோகத்துல சொல்லுவாங்க. அடுத்தது அவங்களே பராமரிப்பவர், அவங்க தான் இது எல்லாத்தையும் தோற்றுவித்தவர் அப்படிங்கிறத பகவான் சொல்லிட்டாங்க. போன சாப்டர்ல பார்த்தோம். 13ல நம்ம பார்த்துட்டோம், பகவான் தான் தோற்றுவிச்சாங்க. 14ல பார்த்தோம், இங்க இருக்கிற அத்தனை ஜீவராசிகளுக்கும் விதையளிக்கக்கூடிய தந்தை அப்படின்னு பார்த்தாச்சு. ஸோ ப்ரொடியூஸ் பண்ணிட்டாங்க, எல்லாத்தையும் தோற்றுவிச்சுட்டாங்க. அடுத்தது என்ன பண்ணணும்? பராமரிக்கணுமா? ஸோ பராமரிக்கிறத இந்த அத்தியாயத்துல சொல்றாங்க, 12லேருந்து 15 வரைக்கும் உள்ள ஸ்லோகாஸ் மூலமா. அடுத்தது இந்த அத்தியாயத்தின் சாரம், ஓகேவா, அது 16லேருந்து 20 வரைக்கும் சொல்லப்படுது. ஸோ நம்ம அதை இப்போ உள்ளார பார்ப்போம். வீடா விடுதியா? நம்ம இங்க இருக்கிறது நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம்? நம்மளோட பெர்மனண்ட் ஹவுஸ் நினைச்சிட்டு இருக்கிறோம். அது இல்லை. நம்ம ஒரு வீக்கெண்ட்லயோ அல்லது
சம்மர் வெக்கேஷன்லேயோ ஒரு ட்ரிப்பு போவோம்ல, என்ன பண்ணுவோம், மினிமமாக என்ன தேவையோ அந்த லக்கேஜ் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே ஒரு இடத்துல ரூம் எடுத்து அங்கே ஸ்டே பண்ணிவிட்டு அங்கே எப்படி இருக்கோ நமக்கு வசதி இருந்தால் அதை அனுபவிச்சுக்கிறது, வசதி இல்லைன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது. ஓகேவா? அப்படி பண்ணிவிட்டு அந்த ட்ரிப்பு முடிஞ்ச உடனே நம்ம வீட்டுக்கு நம்ம திரும்பி வந்துடுவோம். அப்படி நம்ம சம்மர் வெக்கேஷனுக்கோ வீக்கெண்ட் ஹாலிடேஸுக்கோ நம்ம போகிற மாதிரியான ட்ரிப்பு தான் எது, ஆன்மீக உலகத்துலேருந்து இங்கே வந்திருக்கிற இந்த ட்ரிப்பு. ஓகேவா? அப்போ இது என்ன, இங்கே எப்படி இருந்தாலும் நம்ம நல்ல அமைதியா என்ன கொண்டு வர முடியும், எல்லாமே நமக்கு சாதகமாக கொண்டு வர முடியும் அப்படிலாம் நம்ம எதிர்பார்க்கவே முடியாது, நடக்காது. ஓகேவா? அப்போ என்ன பண்ணுவோம், இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு, ஏன் அட்ஜஸ்ட் பண்ணுறோம், இது நமக்கு நிரந்தரம் இல்லை, நம்ம மறுபடியும் நம்மளுடைய சொந்த இருப்பிடத்துக்கு போகணும். அப்போ அந்த எண்ணம் வரணும் பார்த்தீங்களா, அதனால தான் வீடா விடுதியான்னு கேட்குறாங்க. இதில் பார்ப்போம் 15.1. श्रीभगवानुवाच ऊर्ध्वमूलमथ शाकम् अश्वत्थं प्राहुरव्ययं छन्दांसि यस्य पर्णानि यस्तं वेद स वेदवित्. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், மேல் நோக்கிய வேர்களையும் கீழ்நோக்கிய கிளைகளையும் வேத பதங்களை இலைகளாகவும் கொண்ட ஒரு ஆலமரம் உள்ளது என்று கூறப்படுகின்றது. இம்மரத்தை அறிந்தவன் வேதங்களை அறிந்தவன். ஓகேவா? சொல்லிட்டாங்க. பகவான் என்ன சொல்றாங்க, புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், மேல் நோக்கிய வேர்கள். பொதுவா ஒரு மரம், நம்ம இங்கே ஜட உலகத்துல நம்ம பார்க்கக்கூடிய மரங்கள்லாம் எப்படி இருக்கும், வேருங்கிறது கீழே இருக்கும், ஸ்டெம்மு மேலே வரும், அதுலேருந்து கிளைகள் பறந்து இருக்கும். ஓகேவா? வேர் எங்கே ஊனப்பட்டிருக்கும், பூமிக்குள்ள ஆழமாக ஊனி இருக்கும், அதுலேருந்து அது சத்துக்கள் நீர் எல்லாத்தையும் உறிஞ்சி அது அந்த மரத்துக்கு கொடுக்கும். அந்த ஸ்டெம் வழியாக அந்த கிளைகளுக்கு எல்லாம் அந்த சத்தானது பரவும். ஸோ அந்த கிளைகள் எல்லாம் செழித்து பூ பூக்கும், காய் காய்க்கும், பழம் பழுக்கும், எல்லாம் நடக்கும். ஓகேவா? ஆனால் இங்கே ஒரு மரத்தை பற்றி பகவான் சொல்கிறாங்க. பகவான் சொல்கிறதுனால இது நிச்சயமாக நம்மளால் இது எப்படி நடக்குமா அப்படின்னு நம்ம டவுட்டே பட வேண்டாம், அது உண்மை. மேல் நோக்கி வேர்கள், வேர்கள் எப்படி இருக்குதா, பகவான் கிட்ட இருக்குது. கீழ் நோக்கி கிளைகள், கிளை நம்மளை பார்த்து வந்திருக்குது. அதில் இருக்கிற இலைகள் எல்லாம் என்ன எழுதியிருக்கு அப்படின்னா வேத பதங்கள் எல்லாம் எழுதப்பட்டிருக்குது. இம்மரத்தை அறிந்தவன் வேதங்களை அறிந்தவன். இந்த மரத்தை அறிந்தவன்னா என்ன அர்த்தம், அதில் இருக்கிற இந்த இலைகள் இருக்குல்ல, இலைகள் எதில் இருக்கும், ஒரு ஒரு கிளைகள்லையும் தான் இருக்கும். ஸோ கிளைக்கு கிளை தாவி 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 இருந்து அதில் இருக்கிற இந்த ஞானத்தை கற்றவனுக்கு என்ன தெரியும், அந்த இலைகளில் எழுதப்பட்டிருக்கிற அந்த ஒரு ஒரு ஆலமர இலைகள்லையும் எழுதப்பட்டிருக்கிற அந்த வேத பதங்கள் அவனுக்கு தெரிய வரணும். ஸோ அவன் வேதங்களை அறிந்தவன் ஆவான். இது பகவான் சொல்றாங்க. ஓகேவா? இது கொஞ்சம் குழப்பமா இருக்கும், இன்னும் போவோம் உள்ளார போக போக உங்களுக்கு ஈஸியாக புரியும். பகவானுடைய கோலோக பிருந்தாவனத்தில் ஒரு மரம் இருக்கு, அது ஆன்மீக மரம். ஓகேவா? அது உண்மையான ஆலமரம். அது அது பகவானோட ஆன்மீக உலகத்துலேருந்து தானே எல்லாமே தோன்றுது. ஓகேவா? அப்போ அதுலேருந்து நம்ம கீழே பார்க்குறோம், பகவானோட ஆன்மீக உலகம் எங்கேயோ ரொம்ப தள்ளி மேலே உயர்வான இடத்துல அவங்க இருக்கிறாங்க. அங்கேருந்து நம்ம கீழே தான் இருக்கிறோம். அங்கேருந்து இருந்துட்டு தான் நம்ம எல்லாரையும் படைச்சு அனுப்புகிறாங்க. சத்தியலோகம், அதாவது பிரம்மாவோட லோகத்துக்கெல்லாம் லோகங்களை படைக்கிறாங்க. பிரம்மா லோகத்துக்கு கீழே தான் பூர்புவ எல்லா லோகங்களும் இருக்குது. ஸோ ரூட் எங்கே அப்படின்னா பகவானோட திருவடி பாதத்துக்கிட்ட ரூட் இருக்குது. ஸ்டெம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்தியலோகம், பிரம்மா இருக்கக்கூடிய இடத்துல சத்தியலோகத்தில் ஸ்டெம் இருக்குது. அதுக்கு கீழே தானே பிரான்ச்சஸ் வரும். மரத்தை அப்படி பிடுங்கி தூக்கி பிடிச்சி பாருங்க, கவித்து பிடிச்சி பாருங்க, நமக்கு அந்த இமேஜினேட் பண்ணி பார்க்கும்போது தெரியும். ஸோ அந்த ஸ்டெம்மில் யார் இருக்கா அப்படின்னா பிரம்மலோகம் இருக்கு. அந்த அத்தனை கிளைகள் இருக்கு பார்த்தீங்களா, அது எல்லாம் எங்கே வந்து விரிஞ்சிருக்கு அப்படின்னா இந்த பௌதிக உலகங்களில் விரிஞ்சிருக்குது. பௌதிக உலகத்தில் ஒரு உலகத்தில் மட்டும்தான் அந்த கிளைகள் எல்லாம் விரிஞ்சிருக்குதான்னா இல்லை. அந்த கிளைகள் ஒரு ஒரு கிளை மட்டுமா இருக்கும், ஆயிரக்கணக்கான கிளைகள் இருக்கும் மரத்துக்கு. அதுல சில கிளைகள் மேல் நோக்கி வளர்ந்துருக்கும், சில கிளைகள் கீழே தாழ்ந்திருக்கும், இன்னும் சிலைகள் பூமியோட வந்து டச் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மேல் நோக்கியே இருக்கிற கிளைகள் எல்லாம் நம்ம இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், உயர் கிரகங்கள். நடுவில் இருக்கிற கிரகங்கள்லாம் இருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி மனிதர்கள்லாம் வாழக்கூடிய பூ உலகங்கள். கீழ்நோக்கி இருக்கக்கூடிய அந்த கிளைகள்ல நம்ம அமர்ந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது பாதாள உலகம், அசுர உலகம்,
ஓகேவா? நாக உலகம் அங்கெல்லாம் நம்ம போறோம்னு அர்த்தம். ஸோ அந்த மரத்தோட டிசைன் பாருங்க. பகவான் அவர் தான் ரூட். ஸோ ரூட் அங்க இருக்குது. ஸ்டெம்மில் சத்தியலோகம் பிரம்மா இருக்கிறாங்க. பிரம்மாவால தான் நம்ம எல்லாம் படைக்கப்படுறோம். படைக்கப்பட்டு எங்கெல்லாம் படைக்கப்படுறோம்னா உயர் லோகங்கள்ல இருப்போம், நடுத்தரமான லோகங்கள்ல இருப்போம், ரொம்ப கீழ்மையான லோகங்கள்லையும் இருப்போம். ஸோ அந்த லோகங்கள் எல்லாம் அந்தந்த கிளைகள் அங்கங்க போயிருக்குது. ஓகேவா? அடுத்த பிக்சர். பௌதிக உலகம். கிளைகள் கீழும் வேர் மேலுமாக இருக்கும் ஆலமரம். ஓகேவா? இது ஆன்மீக உலகத்துல இருக்கிற மரம். இது பௌதிக மரம் பாருங்க. இங்க வேர் இருக்கு, இங்க ஸ்டெம் எல்லாம் இருக்குது. இந்த இதெல்லாம் ட்விக்ஸ் எல்லாம் இருக்கு பாருங்க, அதாவது கிளைகள் இலைகள் இதெல்லாம் இங்க வருது. இத நம்ம எங்க பார்ப்போம்? பொதுவா இந்த பௌதிக உலகத்துல எங்க பார்ப்போம் அப்படின்னா, ஏதாவது ஒரு ரிவர் சைடுல பார்ப்போம். நீங்க வந்து ஆற்றின் படுகை ஓரமா போயிட்டுருக்கீங்க அப்படின்னா, அந்த ஆற்றோரமா வளர்ந்திருக்கக்கூடிய மரத்தோட பிம்பம் இருக்கு பார்த்தீங்களா? அந்த பிம்பம் வந்து நீர்ல தெரியும். அப்படி தெரியும்போது அது இப்படிதான். மரம் கவிழ்ந்திருக்கிற மாரி தெரியும். ஓகேவா? இது பாருங்க, இது உண்மையான மரம். இந்த மேல இருக்கிற பார்ட்டு. இது நீர்ல தெரியக்கூடிய பிம்பம். நீர்த்தேக்கத்தில் பிரதிபலிக்கும் மரம். பௌதிக உலகம் இருக்கிற மரம் வந்து இப்படி தலைகீழ இருக்குன்னு சொல்லியாச்சு. நீரில் மரத்தின் பிரதிபிம்பம், ஆன்மீக உலகின் பிம்பம் ஆசையில் அமைந்துள்ளது. இப்ப அந்த ஆற்றங்கரையோரமா நம்ம செல்லும்போது ஒரு மரம் இருக்கு. அந்த மரத்தோட பிம்பம் வந்து தலைகீழ தெரியுது. ஓகேவா? அப்ப அந்த இடத்துல மரம் தலைகீழ தெரியறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீர். சரியா? இது அப்படியே ஆன்மீக மரத்துல பாருங்க. பகவானோட லோகத்துல இருக்கக்கூடிய அந்த ஆலமரம் இங்க பௌதிக உலகத்துல தலைகீழ தெரியறதுக்கான அந்த பிம்பம் தெரியறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா ஆசை. ஓகேவா? அங்க அத அதை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு மீடியமா எது இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீர் இருக்கு. இங்க அந்த ஆன்மீக மரத்தை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு மீடியமா இங்க இருக்கிறது என்ன அப்படின்னா ஆசை இருக்குது. ஓகேவா? அப்ப ஆசையை விட்டு ஒழிச்சா அந்த மரம் இருக்காது. புரியுதா? ஆற்றங்கரையோரத்துல மரம் இருக்கும்போது எப்ப நமக்கு அந்த பிம்பம் தெரியும்? அந்த ஆற்றுல தண்ணி ஓடுனா தெரியும். ஆறு காஞ்சு போயிருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அங்க நீர் தேக்கத்துல நீரே இல்லாம இருக்கும்போது அந்த ஆற்றங்கரையோரமா ஒரு மரம் வளர்ந்துருந்ததுன்னா அதோட ஷேடோவை நீங்க கீழே, சாரி ஷேடோ சொல்லக்கூடாது, இமேஜை கீழே பார்ப்பீங்களா? அதோட பிம்பத்தை நீங்க கீழே பார்ப்பீங்களா? ஏன்னா பிரதிபலிக்கக்கூடிய ஒரு மீடியம் அங்க இல்ல, தண்ணி இல்ல. ஸோ அந்த மரம் நமக்கு கண்ணுக்கு தெரியாது. அதே மாதிரி ஆன்மீக உலகத்துல இருக்கிறது தான் நிஜமான மரம். அந்த மரத்தை நம்ம இங்க பார்க்குறோம்னா அதுக்கு காரணம் ஆசை. அப்ப ஆசையை விட்டு ஒழிச்சிட்டோம்னா அந்த மரம் இங்க இருக்காது. ஓகேவா? அப்ப ஆசையை விட்டு ஒழிச்சோம்னா நம்ம என்ன பண்ணுவோம்? பகவான் கிட்ட இருக்க அந்த உண்மையான மரத்தை நோக்கி நம்ம போக ஆரம்பிப்போம். ஓகேவா? அதுதான் பௌதிக உலகம் ஆன்மீக உலகத்தின் நிஜமான மரத்தின் பிரதிபலிப்பு. ஆன்மீக உலகத்துல இருக்கக்கூடிய அந்த மரத்தோட பிரதிபலிப்பு தான் பௌதிக உலகத்துல தெரியுது. அதனாலதான் தலைகீழ தெரியுது. தெரியறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா உயிர்வாழிகள் கொண்டிருக்கக்கூடிய ஆசை. ஆன்மீக உலகத்திற்கு செல்ல வேண்டும் என்ற திவ்யமான ஆசை வளர்த்து கொள்வதால் ஒருவனால் இந்த பௌதிக பந்தத்திலிருந்து விடுபட முடியும். நமக்கு இந்த மாதிரி இமேஜ் தெரியக்கூடிய மரமெல்லாம் வேணாம், நமக்கு உண்மையான மரம் வேணும் அப்படின்னு நினைச்சோன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன செய்வோம்? அந்த ஆசையை விட்டு வச்சிருவோமா? அதுதான் ஆன்மீக உலகத்திற்கு செல்ல வேண்டும் என்ற திவ்யமான ஆசையை வளர்த்து கொள்வதால் இந்த பௌதிக பந்தத்திலிருந்து விடுபட முடியும். உலகில் போலிகள் ஏராளமாக உள்ளனர். எல்லாவற்றிற்கும் ஒரு போலி உள்ளது. ரீபாக் வாங்க நினைத்தால் ரீபுக் நிற்கிறது. அது போலியானது. அதாவது இது என்ன அப்படின்னா நம்ம ஒரு பாடம் கத்துக்கிறோம் இதுலேருந்து. அப்ப நம்ம அந்த மாதிரி தலைகீழ தொங்குற மரம்னு ஒண்ணு கண்ணுக்கே இல்ல. நம்ம கண்ணுக்கு தான் தெரியுது. ஆனா அது உண்மையிலேயே இல்ல. நம்மளுடைய டே டு டே லைஃப்லயே நம்ம பார்ப்போம். ஒரு பீரோ வாங்கணும்னு கடைக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன். காட்ரேஜ்னு ஒரு பீரோ இருக்கும். அந்த டியும் அந்த ஜியும் மாத்தி போட்டு காத்ரெஜ்னு ஒரு பீரோ இருக்கும். ஓகேவா? நம்ம சரியா கவனிக்காம வாங்கணும்னா நம்ம என்ன ஆயிடுவோம்? நிறைய அமௌண்ட் பணம் குடுத்துருப்போம். பட் நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தது போலியானதா இருக்கும். இப்ப ஷூ போட்டிருக்காங்க. இதுல ரீபாக்குன்னு இருந்தது அப்படின்னா, ஒரே ஒரு எழுத்த மட்டும் மாத்தி அதுல போலியா ஒண்ணு வித்துருவாங்க. ஸோ நம்ம தான் என்ன பண்ணணும்? கவனமா இருந்து அசல் எதுன்னு பார்த்து நம்ம வாங்கணும்.
இருக்கணும். இங்க இருக்கக்கூடிய இந்த மரம் தான் நமக்கு உண்மையான மரம் போல இருக்கு. நம்ம இதுல இருந்தோம்னா கிளைக்கு கிளை தாவிக்கிட்டு என்ன செய்வோம், இங்க இருக்கக்குள்ள உயர்ந்த லோகமோ தாழ்ந்த லோகமோ இல்ல இந்த மத்தியமா இருக்கக்கூடிய இந்த பூலோகத்திலயோ நம்ம வாழ்ந்துட்டு இருப்போம். ஆனா இதை விட உண்மையான மரம் அங்கதான் இருக்கு, அங்கதான் பகவான் இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிட்டோம்னு வச்சுட்டோங்களேன், இந்த போலிக்குள்ள நம்ம சுத்த மாட்டோம். அசலான ஒன்றை நோக்கி நம்ம சென்று விடுவோம். இது நம்மளுடைய வாழ்க்கைக்கான பாடம். பிரதிபலிப்பு உண்மையானதல்ல. எப்பவுமே பிரதிபலிப்பு உண்மையானதல்ல. ஓ, நம்ம தண்ணியில நம்மளோட முகத்தை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நான் 2 இடத்துல நிக்கிற மாதிரி தெரியும். பட் ஆக்சுவலா நான் ஒரு ஒரு ஆள் தான். ஓகேங்களா? ஸோ அப்ப தண்ணியில தெரியறது என்ன? என்னோட பிம்பம் தான். அப்ப அது உண்மையா? இல்லை. ஆனால் அது உண்மை இருப்பதை சுட்டி காட்டுகிறது. புரிஞ்சுக்கோங்க. அந்த இடத்துல ஒரு விஷயம் தெரியுது அப்படின்னா அதுக்கு காரணம் ஒண்ணு இருக்கு. அது இருக்கிறதுனால அது எங்கேயும் தெரியுது. பட் அது தெரியறதுனால அது டபுள் ஆயிடாது. அது ஒண்ணுதான். ஓகேவா? உண்மை இருப்பதை அது சுட்டிக்காட்டுகிறது. பௌதீக உலகம் மற்றும் அதன் வேற்றுமைகளின் அனுபவம் உண்மையான ஆன்மீகம் இருப்பதை காண்பிச்சு. அப்ப இந்த இடத்துல ஒரு மரம் தெரியுது அப்படின்னு பகவான் சொல்றாங்கன்னா என்ன அர்த்தம்? உண்மையான ஒரு மரமானது ஆன்மீக உலகத்துல இருக்குது. அந்த அனுபவத்தை தான் நம்ம அடையணும் அப்படிங்கிறத பகவான் இங்க சுட்டி காட்டுறாங்க. எப்படி நாம் நம்மை பிரதிபலிப்பிலிருந்து மீட்பது? உண்மையான பதவி, பற்றுதல் மற்றும் பற்றற்ற தன்மை, பௌதிக இயற்கை மீதான அதிகாரத்தன்மை விடுதல். நம்ம இந்த இந்த மாதிரி ஒரு இமேஜ் ஒன்று வருது இல்லை, இதை நம்ம எப்படி இதை விடுறது அப்படின்னா, அந்த ஆசையை விட்டோம்னா போதும். அந்த ஆசை என்ன? பதவி மேல் இருக்கக்கூடிய ஆசை, அப்புறம் நம்ம பலநோக்கு செயல்கள் சொல்லுவோம்ல, ஒன்று செஞ்சோம்னா அதுக்கு நம்ம ஒரு ஃப்ரூட்டிவான ரிசல்ட் கிடைக்கணும்னு அதுக்காக விடாமுயற்சி பண்ணிட்டு அந்த வேலையை செஞ்சுட்டு இருப்போமா? ஸோ அது மேல வைக்கக்கூடிய பற்றுதல், பௌதிக இயற்கை மீதான அதிகாரத்தன்மை. எனக்கு இவ்வளோ கிடைச்சிருக்குது, நான் தான் இதை ஆளுவேன், நான் தான் ராஜா. ஓகேவா? இதை நம்ம விட்டுட்டு நம்மளோட லைஃப் டைம் முடிஞ்ச விட்டு நம்ம இதை விட்டுட்டு போனோம்னா அடுத்தது நம்மளுடைய சந்ததிகள் தான் ஆள்வாங்க. அந்த பத்தின யோசனையே இல்லாம நம்ம என்னமோ 100 வருடம் 200 வருடம் வாழற மாதிரி நம்ம என்ன பண்ணுவோம், நமக்கு நாமே நம்மளுடைய சொத்தை சேர்த்து வச்சுப்போம். ஓகேவா? நம்மளை எல்லாரும் புகழணும் பாராட்டணும் அப்படிங்கிற ஆசை வேறப்படுவோம். இதெல்லாம் இல்ல, இதை நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படின்னாலே இந்த பிரதிபலிக்கக்கூடிய இந்த மரம் இருக்கு பாத்தீங்களா, அதுல இருந்து நம்ம விடுபட்டுருவோம். ஒரு வழியை தேர்ந்தெடுங்கள், சொந்த வழி அல்லது கடவுளின் வழி. பகவான் சொல்ற வழியை நம்ம கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு இது ஈஸியா போகும். ஏன்னா நம்மளா சூஸ் பண்ணோம்னா தான் பிளான் ஏ பிளான் பின்னு 2 போடுவோம். அதுவும் சொதப்பி போகும். பிளான் சில போயிட்டு இருப்போம். ஓகேவா? ஆனா பகவான் போட்டு கொடுத்த பிளானை நம்ம எக்ஸிக்யூட் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாகவும் இருக்கும். அது நம்மளை கொண்டு போய் நம்மளோட இலக்கை நோக்கி சென்று நம்மள நம்ம அடைய பெறுவோம். இலக்கை நோக்கி நம்ம அடைஞ்சிருவோம். அதற்கு பின் அவர்கள் எப்பொழுது மகிழ்ச்சியாய் வாழ்ந்தனர். இது அவ்வளவாக நமது வாழ்வில் நடப்பது இல்லை. ஆன்மீக உலகமே நிரந்தர தீர்வு. அப்ப அந்த மாதிரி பௌதிக உலகத்துல இருக்க விஷயங்கள் மேல பற்றுதல் வச்சுட்டு நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் மேல, அதாவது நம்ம செய்யற கர்மாக்கள் இருக்கு பார்த்தீங்களா, அது மேல அந்த பலன் மேல ஆசை வச்சுட்டு நம்ம செஞ்சோம்னா அப்போதைக்கு அது கிடைச்சதுன்னா நமக்கு திருப்தியா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். ஆனா அது எப்பவுமே நமக்கு நிரந்தரமான மகிழ்ச்சியை தரக்கூடியதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இல்லை. அந்த நம்ம ஒரு செயலை செய்யும் போது இன்னைக்கு நமக்கு லாபம் கிடைக்குது அப்படின்னா இது எல்லா நாளும் நடக்குமானா நடக்காது. இன்னொரு நாள் நமக்கு லாஸும் ஆகும். லாஸ் ஆகும்போது நம்மளுக்கு என்ன இருக்காது, மகிழ்ச்சிங்கிறது இருக்காது. அப்ப இந்த இன்பம் துன்பம் இதுக்கு நடுவுல தான் நம்ம இங்க சர்க்குலேட் ஆயிட்டு இருப்போம். அப்ப இதுக்கு நிரந்தர தீர்வு என்ன அப்படின்னா ஆன்மீக உலகம் தான் நிரந்தர தீர்வு. 15.2 अतश्चोद्वं प्रसृतास्तस्य शाखा गुणप्रवृत्ता विषयप्रवाला अतश्मूलान् अनुसन्ततानि கர்மானுபந்தீனி மனுஷ்யலோகே. இம்மரத்தின் கிளைகள் ஜட இயற்கையின் முக்குணங்களால் வளப்படுத்தப்பட்டு, இப்போ முக்கியமான விஷயம் வருது பாருங்க. மரத்தோட கிளைகள் என்ன இருக்கு, ஜட இயற்கையில முக்கியமா கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயம் இருக்குன்னு நம்ம படிச்சோமா, அது இந்த முக்குணங்களால் வளப்படுத்தப்பட்டு மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விரிகின்றன. உபகிளைகள் புலனின்ப விஷயங்களாகும். இம்மரத்தில் உள்ள கீழ்நோக்கி செல்லும் வேர்கள் பலநோக்கு செயல்களால் பந்தப்படுத்தப்பட்டுள்ளன. மரத்தோட கிளைகள் பாருங்க, ஏன்னா ஒரு மரத்துக்கு ஒரு கிளை மட்டும் இல்லைன்னு சொல்லியிருக்கிறோம், நிறைய கிளைகள் இருக்கும். ஓகேவா? அந்த நிறைய கிளைகள் ஒன்று ஒன்று ஒரு ஒரு டைரக்ஷன்ல வளர்றதுக்கான காரணம், அதுக்கு இப்போ ஒரு மரம் நல்லா வளருது, செழிச்சு வளருதுன்னா அதுக்கு நம்ம தண்ணி ஊத்துறோமா, ஓகேவா, உரம் போடுறோமா, அப்புறம் அதுக்கு தேவையான சத்துக்கள் எல்லாத்தையும் வைக்கிறோமா, பூச்சி
பூச்சி அடிக்காம பார்க்குறோமா, இதெல்லாம் பண்ணுறோம். சாதாரணமாக ஒரு மரத்தை நம்ம வளர்க்கணும் அப்படின்னா இது வெர்ச்சுவல் ட்ரீ. இது வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாத வெர்ச்சுவல் ட்ரீ. ஓகேவா? இந்த மரம் எப்படி செழிச்சு வளருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயத்த போடுறதுனால. அது என்ன கண்ணுக்கு தெரியாத விஷயம் பௌதீக உலகத்துல? முக்குணம். ஓகேவா? முக்குணங்களால் அது வளப்படுத்தப்படுகிறது. ஒரு மரம் நீரால் வளப்படுத்துற மாதிரி இந்த ஆன்மீக மரம் முக்குணங்களால் வளப்படுத்தப்படுகிறது. அதனால என்ன ஆகுதான், அந்த கிளைகள் மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விரிகிறது. மேல் நோக்கி வரக்கூடியது அப்படிங்கும் போதே தெரிஞ்சிடும் அது நல்ல குணத்தால வளப்படுத்தப்படுது. ஓகேவா? சத்துவ குணம் இருந்ததுன்னா அது மேல் நோக்கி வளரும். ஏன்னா மேல் நோக்கி இருக்கக்கூடிய கிளைகள் எல்லாமே எங்க போகுதுன்னு சொல்லியிருக்கோம், உயர் கிரகங்களுக்கு, உயர் லோகங்களுக்கு கொண்டு போகும். நடுத்தரமான இடத்துல இருக்கிறதெல்லாம் என்ன பண்ணும், இந்த பூலோகத்திலேயே நம்மள வச்சிருக்கோம்னு சொன்னேன். அப்ப அது என்ன, ரஜோகுணமா இருக்கும். ஓகேவா? தமோ குணத்தால வளப்படுத்தப்பட்டது எங்க தெரியுமா போகும், ரொம்ப வேகமா கீழே நோக்கி வளர்ந்துட்டே இருக்கும். அது எங்க, அந்த கிளைகள் எங்க போய் முடியும், பாதாள உலகத்திலையும் அசுரலோகத்திலையும் நாகலோகத்திலையும் போய் முடியும். ஓகேவா? சோ மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விரிகின்ற இந்த கிளைகள் எல்லாம் எதால வளப்படுத்தப்படுது பாருங்க, முக்குணங்களால் வளப்படுத்தப்படுகிறது. உபகிளைகள் புலனின்ப உபகிளைகள்னா ஒரு கிளை ஸ்ட்ரெயிட்டா போயிட்டே இருக்குமா, அதுல குட்டி குட்டி குட்டியா நிறைய கிளைகள் வருமா, அதெல்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா புலனின்ப விஷயங்கள். ஓகேவா? இம்மரத்தில் உள்ள கீழ்நோக்கி செல்லும் வேர்கள் பலநோக்கு செயல்களால் பந்தப்படுத்தப்பட்டுள்ளன. இதான் இப்ப நான் சொன்னதுதான். ஹரே கிருஷ்ணா. மரத்தின் பாகங்கள் பௌதிக உலகம் என்னும் இந்த மரம் ஜட இயற்கையின் முக்குணங்களால் வளப்படுத்தப்பட்டு பலநோக்கு செயல்களால் பந்தப்படுத்தப்பட்டுள்ளன. மரம் முதல்ல பிக்சர் பார்த்துருங்க. இது பகவான் இருக்கிற இடம், ரூட். ஓகேவா? ரூட் காஸ் பகவான் தானே, எல்லா காரணத்துக்கும் காரணம் பகவான் தானே. ஸோ ரூட்ல பகவான் இருக்கிறாங்க. ஸ்டெம் ஆஃப் த ட்ரீல பிரம்மா இருக்கிறாங்க. அந்த ட்ரீ கவுந்து இருக்குது பாருங்க, அதுல அத்தனை கிளைகள் இருக்கு. இதுல மேல் நோக்கிய கிளைகளும் இருக்கு, கீழ் நோக்கிய கிளைகளும் இருக்கும், நடுவுல இருக்கக்கூடிய கிளைகளும் இருக்கு. கிளைகள் எல்லா திக்குகளிலும் பறந்துள்ளன. பல்வேறு கிரகங்களில் ஜீவாத்மாவின் பலதரப்பட்ட தோற்றங்கள் பாருங்க. கிளைகள் எல்லா திக்குலையும் பறந்துருக்குது. அப்பனா என்ன அர்த்தம், எல்லா கிரகத்திலையும் ஜீவாத்மா இருக்கிறாங்க. நீரால் வளப்படுத்தப்படுவது போல் இந்த மரம் ஜட இயற்கையின் முக்குணங்களால் வளப்படுத்தப்படுகிறது. இந்த ஒன்னொன்னும் நம்ம ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணதுதான், ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். உபகிளைகள்ங்கிறது புலனின்ப விஷயங்கள். ஏன்னா இந்த புலனின்ப விஷயங்களை செஞ்சுட்டு தான் அந்த ஜீவராசியானவன் இந்த ஒரு ஒரு கிளைக்கு நடுவில் மாறி மாறி பிரயாணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். ஓகேங்களா? உப வேர்கள் பலதரப்பட்ட இன்பத்தினாலும் துன்பத்தினாலும் வரும் விருப்பு வெறுப்பினை குறிக்கும். பாவ புண்ணியங்களுக்கான நாட்டங்கள் எல்லா திக்குகளிலும் பரவி இருக்கும் இந்த உப வேர்களிலிருந்து வளர்வதாக கருதப்படுகின்றன. முக்குணங்களின் விகிதங்களுக்கு ஏற்ப பலதரப்பட்ட இனங்கள் தோன்றுகின்றன. இங்க கவனிங்க, முக்குணங்களின் விகிதங்கள். சொன்னமா, ஒரே ஒரு ஜீவராசியானவன் ஒரே குணத்துல எப்பவுமே இருக்க மாட்டாங்கன்னு சொல்லியிருக்கிறோம். குணம்ங்கிறது மாறிக்கிட்டே இருக்கும். ஓகேவா? சம்டைம்ஸ் வந்து சத்துவ குணம் உயர்ந்து இருக்கும், பாக்கி ரெண்டும் டாமினேட் ஆகாது, ரொம்ப சட்டிலா இருக்கும். சம்டைம்ஸ் தமோ குணம் உயர்ந்து இருக்கும், அப்ப சத்துவ குணம் சட்டிலா இருக்கும். ஸோ அந்த முக்குணங்களின் விகிதங்களுக்கு ஏற்ப நம்மளுடைய வளர்ச்சியும் இருக்கும், வீழ்ச்சியும் இருக்கும். ஓகேங்களா? 15.3 and 4. न रूपम अस्येह ततोपलप्यते नान्तो न चाति न च संप्रतिष्ठा अश्वत्थं येनं सुवृढमूलम् असङ्गशस्त्रेण दृढेन चित्वा ततः पदं परिमार्गितव्यं यस्मिन् कथा न निवर्तन्ति भूयः तम् एव चात्यं पुरुषं प्रपद्ये यतः प्रवृत्ति प्रस्तुता पुराणी. இம்மரத்தின் உண்மை உருவம் இவ்வுலகில் காணப்படக்கூடியது அல்ல. சொல்லியாச்சு ஆல்ரெடி, இன்னொரு தடவை சொல்றாங்க பகவான். இதோட உண்மை உருவம் எங்க இருக்கு, ஆன்மீக உலகத்துல இருக்குது. இது எங்கே முடிகின்றது, எங்கே தொடங்குகின்றது, அல்லது இதன் அஸ்திவாரம் எங்கே இருக்கின்றது என்பதை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. ஓகேவா? இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் என்ன, இது எங்க போய் எண்ட் ஆகுது, இது யார்கிட்ட இருந்து வந்திருக்குது, இது புரிஞ்சுக்க முடியாது. ஆனால் பலமாக வேரூன்றியுள்ள இந்த மரத்தை பற்றின்மை என்னும் ஆயுதத்தால் உறுதியுடன் வெட்டி சாய்க்க வேண்டும். ஒரு மரத்தை, இங்க இருக்கக்கூடிய ஒரு மரத்தை வெட்டணும்னா என்ன செய்வோம், கோடரி கொண்டு வெட்டுவோம். ஓகேவா? கோடரியால பிளந்தோம் அப்படின்னா அந்த மரம் வெட்டுப்பட்டு விடும். அப்ப இது கண்ணுக்கு தெரியாத ஒரு மரம், எந்த கோடரியை வச்சு நம்ம கட் பண்ண முடியும், வாய்ப்பு இருக்கா, இல்ல. ஓகேவா? அது கண்ணுக்கு தெரியாத ஒரு மரம். ஸோ கண்ணுக்கு தெரியாத குணங்களால் அது வளப்படுத்தப்படுகிறது. ஸோ நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயம் மூலமா தான் நம்ம அந்த மரத்தை வெட்டி ஆகணும். அது என்ன, ஆசை.
அந்த ஆசையை விடணும். ஓகேங்களா? பற்றின்மை பற்றின்மை என்னும் ஆயுதத்தால் உறுதியுடன் வெட்டி சாய்க்க வேண்டும். அதன் பின்னர் எங்கே செல்வதால் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ அந்த இடத்தை நாடி அங்கே யாரிடமிருந்து எல்லாம் தொடங்குகின்றதோ, யாரிடமிருந்து எல்லாம் விரிவடைகின்றதோ அந்த பரமபுருஷ பகவானிடம் சரணடைய வேண்டும். பாருங்க, பற்றின்மை அப்படிங்கிற ஆயுதத்தை கொண்டு நம்ம வெட்டணும். பற்றின்மை அப்படின்னு ஒரு ஆயுதம் இருக்கா மாத்தாச்சுன்னா இல்ல. எல்லாமே விர்ச்சுவலா நீங்க யோசிங்க. ஒரு மரம் இருக்கு, அது கண்ணுக்கு தெரியாத மரம். அந்த மரம் எதால வளப்படுத்தப்படுகிறது? கண்ணுக்கு தெரியாத குணங்களால் வளப்படுத்தப்படுகிறது. அப்ப அந்த மரத்தை வெட்டி சாய்க்கணும்னா கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை வச்சுதான் வெட்டி சாய்க்கணும். பற்றின்மை அப்படிங்கிற ஆயுதத்தால் வெற்றி சாய்க்கணும். எது மேல பற்று இல்லாம இருக்கணும்? இங்க இருக்கிற பௌதீக இந்த விஷயங்கள், புலனின்ப விஷயங்கள் இருக்கு பார்த்தீங்களா? அதுல இருக்கிற பற்று நம்ம அழிச்சிடணும். ஓகேங்களா? அப்படி நம்ம பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எங்கே செல்வதால் நாம் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ ஃபர்ஸ்ட் விடம். அந்த இடத்தை நாடி. அப்பன்னா என்ன அர்த்தம்? எங்க போனா நம்ம திரும்ப மாட்டோம். பகவானோட திருவடி பாதத்துக்கு போனா தான் நம்ம திரும்ப மாட்டோம். அந்த இடத்தை நாடி, அங்க என்ன இருக்கு? பகவான்ட்டேந்து தான் எல்லாமே தொடங்குது. பகவான் இருக்கிறாங்க. யாரிடமிருந்து எல்லாம் விரிவடைகிறதோ, யாரிடமிருந்து எல்லாம் தொடங்குகின்றதோ, அந்த பரமபுருஷ பகவானிடம் சரணடைய வேண்டும். ஹரே கிருஷ்ணா. இது நிஜமான மரமா? இது நிஜமான மரத்தின் பிரதிபிம்பம். ஓகேவா? எப்படி வெட்டுவது? உறுதியுடன். ஆயுதம் பற்றின்மை என்னும் ஆயுதத்தால். உறுதியுடன் ஏன் போட்டிருக்கான்னு வச்சு நம்மளுக்கு டிட்டர்மினேஷன் இருக்கணும். டிட்டர்மினேஷன் சம்டைம்ஸ் நம்ம லூஸ் பண்ணிடுவோம். பக்தி பாதையில வந்துட்டுருப்போம். திடீர்னு வேற ஏதாவது ஒரு விஷயம் வந்ததுன்னா, இதுக்கு அப்படியே லீவ விட்டுட்டு அங்க போயிடுவோம். ஓகேங்களா? திரும்ப நம்ம இங்க வரும்போது ஒண்ணுமே புரியாது. மறுபடியும் ரீஸ்டார்ட் ஃப்ரம் 0. ஓகேவா? அதனால தான் என்ன பண்ணணும்? உறுதி வேணும். டிட்டர்மினேஷன்ங்கிறது வேணும். ஸோ, அப்பதான் வெட்ட முடியும். ஆயுதம் பற்றின்மை என்னும் ஆயுதத்தால். இறுதி இலக்கு மரத்திற்கு அப்பால் சென்று பகவானிடம் சரண். மரத்த வெட்டணும்னா தான் நமக்கு உண்மையான மரம் நம்ம கண்ணுக்கு தெரியும். அப்ப பகவான் கிட்டேருந்து வருது. ஸோ, நம்ம பகவான் கிட்ட போணுங்கிற விஷயம் நமக்கு புரிய வரும். 5 நிர்மாண மோகா ஜிதசங்க தோஷா அத்தியாத்ம நித்யா வினிவிருத்த காமாக த்வந்த்வைர் விமுக்தா சுகதுக்க சம்ஜைர் கச்யந்த மூடா பதம் அவ்யயம் தத்து. பொய் கௌரவம், மயக்கம் மற்றும் தவறான சங்கத்திலிருந்து விடுபட்டு, ஓகேவா? இதெல்லாம் என்ன பண்ணுது? நம்மள இங்க இந்த பௌதிக விஷயங்கள்லயே நம்மள கட்டி வைக்கிற விஷயங்கள் இதெல்லாம் தான். பொய் கௌரவம். சரியா? நம்மள நாமே பெருசா நினைச்சுக்கிறோம். நான் தான் ராஜா, நான் தான் கிங்கு, என்கிட்ட தான் எல்லாம் இருக்குது. நீங்க எல்லாம் எனக்கு அடிமையா இருங்க. இப்படிலாம் சொல்றோம்ல. இதெல்லாம் என்ன அப்படின்னா வரட்டு கௌரவம். ஒண்ணுமே இல்ல. எல்லாத்துக்கும் சோல் ப்ரொப்ரைட்டர் பகவான்ங்கும்போது நமக்கெல்லாம் அவங்க பார்த்து நமக்கு ஏதோ குடுத்துருக்குறாங்க. ஓகேவா? ஸோ அந்த விஷயம் புரிஞ்சிடணும். ஸோ பொய் கௌரவம், மயக்கம், மயக்கம்னா அறியாமைன்னு அர்த்தம். மற்றும் தவறான சங்கம். தவறான சங்கம்னா அம் அப்பார்ட் ஃப்ரம் டிவோட்டி அசோசியேஷன் வித் எல்லாமே தவறான சங்கம் தான். ஓகேங்களா? தவறான சங்கத்திலிருந்து விடுபட்டு நித்தியத்தை புரிந்து கொண்டு, நித்தியம்னா பகவான். பகவானை புரிந்து கொண்டு பௌதீக காமத்தை நிறுத்திவிட்டு இன்பம், துன்பம் என்னும் இருமையை ஒழித்து. ஏன் இந்த இருமையை ஒழிக்கணும் அப்படின்னா, இந்த செயல்கள செஞ்சோம். இப்ப நல்லா படிச்சேன் அப்படின்னா, சூப்பரா மார்க் வாங்க முடியும். உனக்கு அதனால உனக்கு பிரைஸ் கிடைக்கும். இல்ல நீ சரியா படிக்கல அப்படின்னா, மார்க் கம்மியா வாங்குவ. ஸோ 4 பேர் உன்ன திட்டுவாங்க. அப்படின்னா என்ன ஆகும்? படிச்சோம் அப்படின்னா மார்க் கிடைக்கும், சந்தோஷம் இருக்கும். நம்மளால சரியா எக்ஸாம் எழுத முடியல அப்படின்னா, அப்ப 4 பேர் நம்மள என்ன செய்வாங்க? "என்ன படிச்சீங்க?" கேட்போமா? கேட்பாங்களா? ஸோ அப்ப என்ன ஆகும்? நமக்கு துன்பம் வரும், அழுகை வரும். இது 2மே எங்க வருது? எல்லாம் இங்க இருக்கும்போது தான், பௌதீக உலகத்துல இருக்கும்போது தான் அந்த இன்பம், துன்பம் அப்படிங்கிற இந்த டூயல் விஷயங்கள் எல்லாமே நம்பள அடக்கி ஆளுது. இது எல்லாத்துக்கும் நம்ம கட்டுண்டு போயிடுறோம். ஸோ அப்பன்னா திட்டுறாங்களா? நம்மளால மார்க் சரியா வாங்க முடியலையா? மறுபடியும் இது வந்து படிப்பு விஷயத்துல ஓகே. இதுவே பொருள் ஈட்டக்கூடிய விஷயத்திலயோ, அல்லது ஏதோ ஒண்ணு அடையணுங்கிற வெறியிலயோ என்ன பண்ணுவாங்க அப்ப? தவறான வழிய கூட தேர்ந்தெடுத்து எப்படியாவது அத அடையணும்னு முயற்சி பண்ணுவாங்க. அப்ப என்ன ஆகும்? மேல மேல நம்ம அங்கே கட்டுண்டு தான் போறோம். ஸோ அந்த மாதிரி மயக்கமுறாமல் இருப்பவர்கள் பரமபுருஷரிடம் சரணடைவது எவ்வாறு என்பதை அறிந்து அந்த நித்திய ராஜ்யத்தை அடைகின்றனர். எவ்வாறு? எப்படி பரமபுருஷன்ட்ட சரணடைய முடியும்? இங்கே நம்ம செஞ்சுட்டு இருக்க இதே பௌதிக விஷயங்களையே பகவானுக்காக செய்ய ஆரம்பிச்சுட்டோம்னா, பரமபுருஷ பகவானிடம் நாம் சரணடையலாம். அப்ப என்ன ஆகும்? இந்த உலகத்த விட்டுட்டு நித்தியமான பகவானுடைய ராஜ்யத்துக்கு நம்மளால போக முடியும். சரணடை முறை. பகவான் கிட்ட இப்படி சரண்டர் பண்ணிக்கணும் பாருங்க. பொய் அகங்காரத்திலிருந்தும், கர்வத்திலிருந்தும் விடுபட்டு இருத்தல். இது 2மே இருக்கக்கூடாது. ஓகேங்களா?
அடுத்தது மயக்கத்திலிருந்து விடுபட்டுதல், அறியாமை. ஓகேவா? அடுத்து தவறான தொடர்புகளிலிருந்து விடுபட்டு இருத்தல். அதாவது நான் டிவோட்டி அசோசியேஷன். அடுத்தது நித்தியத்தை புரிந்து கொள்ளுதல், பகவான பத்தி. அத புரிஞ்சுக்கணும். இருமையிலிருந்து விடுபட்டு இருத்தல். இங்கே செய்யக்கூடிய செயல்கள் எல்லாத்துக்குமே இருமைங்கிறது ஒண்ணு இருக்கும். ஸோ பலன் கருதாமல், பற்றுதல் இல்லாமல், நம்மளுக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையை நம்ம செய்யணும்னு இருந்தோம்னா, அந்த இருமையிலிருந்து விடுபட்டுருவோம். பௌதிக காமத்தை நிறுத்திவிட்டு, பௌதிக காமம்னா பௌதிக ஆசைகள். ஒண்ணு கிடைச்சதுன்னா, அதே இன்னும் மேல மேல கிடைக்கணும்னு நம்ம நிறுத்தாம அதுக்காக உழைக்கிறோம் பார்த்தீங்களா? அது. குழப்பமடையாமல் இப்படியெல்லாம் பண்ணோம் அப்படின்னா, அது பௌதீக உலகத்த விட்டு நம்மளால ஆன்மீக உலகத்துக்கு செல்ல முடியும். அடுத்தது இப்ப பௌதீக உலகம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்தாச்சு. ஆன்மீக உலகம் எப்படி இருக்குன்னு பகவான் நமக்கு காட்டுறாங்க பாருங்க. न तद्भासयते सूर्यो न शशाङ्को न पावकः यद्गत्वा न निवर्तन्ते தத்தாம பரமம் மம. தத்தாம பரமம். பகவானுடைய இடம் பேரு தாமம். ஓகேவா? அவங்களுடைய இருப்பிடமுக்கு என்ன சொல்லுவாங்க? தாமம், பரமம். அவங்களோட தாமம். எனது அந்த பரம வாசஸ்தலம் அதுதான் வந்து எப்பவுமே பெர்மனன்ட்டா இருக்கக்கூடியதுன்னு அர்த்தம். ஓகேவா? பரம வாசஸ்தலம் சூரியனாலோ, சந்திரனாலோ, நெருப்பினாலோ, மின்சாரத்தினாலோ ஒளியூட்டப்படுவது இல்லை. அதனை அடைபவர்கள் ஒருபோதும் இந்த ஜட உலகிற்கு திரும்புவதில்லை. ஓகேவா? இங்கே தான் நமக்கு என்ன வேணும்? விடியும்போது சூரியன் ஒளிச்சம் வேணும். அப்புறம் ஈவினிங் டான் டு டஸ்க் நம்ம சூரியனும் தேவை, நமக்கு சந்திரனும் தேவை வெளிச்சத்த குடுக்கறதுக்கு. அப்படி அதுவும் இல்லாத நாட்கள்ல நம்ம என்ன பண்ணுவோம்? நெருப்பினால நம்ம ஒளியூட்டிப்போம். மின்சாரத்தின் மூலமா நம்ம ஒளியூட்டிப்போம். ஆனா இது எதுவுமே கிடையாது. பகவான் இருப்பிடத்துல பகவான்ட்டேருந்து தோன்றக்கூடிய பிரகாசத்தினாலேயே அவங்களோட உலகம் பூரா எப்படி இருக்கு? ஆன்மீக உலகம் பிரகாசமா, வெளிச்சம் நிறைந்ததா இருக்குது. அதனை அடைபவர்கள் அங்க போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு இங்க வரக்கூடிய ஆசை திரும்ப வருமா? இந்த இந்த ஜட உலகத்திலேருந்து அவங்க எங்க போறாங்க பாருங்க. இந்த இதுதான் ஜட உலக இந்த இடம், மகத்தத்துவம். இத தாண்டி அங்க போறோம் அப்படின்னா, அந்த டிவோட்டி போறாங்க. திரும்ப அங்க போயிட்டு பகவானுடைய திருவடி பாதத்த அடைஞ்சுட்டாங்கன்னா, அவங்க மறுபடியும் இந்த உலகத்துக்கு வரணும்னு ஆசைப்படுவாங்களா? நிச்சயமாக இல்லை. அதுதான் சொன்னோம்ல, டீ, காஃபி அப்படிலாம் விடணும் அப்படின்னா, அத விட ஹையர் டேஸ்ட் போனோம்னா, நம்பளால என்ன பண்ண முடியும்? ஆனா இத விட நல்ல டேஸ்ட் கொடுக்கக்கூடிய வேற பானங்கள் இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா, நம்ம திரும்ப இது பக்கம் திரும்பி பார்ப்போமா? சேம். பௌதீக உலகம் தான் நமக்கு சாஸ்வதம். இதுதான் நமக்கு நிம்மதிய குடுக்குது, சந்தோஷத்த குடுக்குதுன்னு நெனச்சிட்டு இருக்கிற இந்த முட்டாள்தனத்துக்கு நடுவுல, பகவானுடைய வாசஸ்தலம்ங்கிறது எப்படி இருக்கும்னு பகவான் சொன்னாங்கன்னா, நம்ம அங்க போணும்னு ஆசை வரும். அங்க போயிட்டோம்னா, திரும்ப இங்க வரவே மாட்டோம் நம்ப. அதுதான் பகவான் சொல்றாங்க. அவனுடைய இருப்பிடம். அ அ நீரால சூழ்ந்து அத்தன ஒளி நல்ல இன்னிசை பாடக்கூடிய அந்த கிளி, மயில் இத்தனை விஷயங்களால சூழ்ந்திருந்து ஓகேவா? எப்படி இருக்கும்னா, அமைதி நிறைந்த இடமா தான் இருக்கும் பகவானுடைய வாசஸ்தலம். அவருடைய தலத்தை அடையும் ஒரே வழி சூரிய ஒளி மற்றும் மின்சாரத்திற்கு ஏன் அவசியமில்லை? பகவான் சொன்னாங்கல்ல, அதுக்கு ஏன் அவசியமில்லை பாருங்க. ஆன்மீக வானில் உள்ள அனைத்து கிரகங்களும் சுயமாக பிரகாசிப்பவை. அந்த கிரகங்களின் பிரகாசமே பிரம்மஜோதி எனப்படும் பேரொளியாகும். ஆன்மீக வானம் இருக்கு பார்த்தீங்களா? நம்ம பிரம்மஜோதி மகத்தத்துவத்துக்கு மேல இருக்கக்கூடிய இடம், பிரதேசம் எல்லாமே என்ன அப்டின்னா, ஆன்மீக வானங்கள் தான். அங்க அத்தனை கிரகங்கள் பகவானால படைக்கப்பட்டிருது. அது எல்லாமே சுயமாக பிரகாசிப்பவை. ஸோ, அதுக்கு தானாவே அந்த பண்ற அந்த கெப்பாசிட்டி உண்டு. அந்த கிரகங்களின் பிரகாசமே பிரம்மஜோதி எனப்படும் பேரொளியாகும். பிரம்மனை உணர்தல் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, பகவான ஃபர்ஸ்ட்டு ஸ்டெப்ல ரியலைஸ் பண்றோம்னு சொல்றோம்ல, அது எப்படி இருக்கும்னா, தோன்றாத உருவமா பகவான பார்ப்போம். அப்படியே வெளிச்சமா பார்ப்போம். அதான் பிரம்மஜோதிங்கிறது. அது எப்படி இருக்கும்னா, நமக்கு கண்ணு கூசக்கூடிய அளவுக்கு பிரகாசத்த கொடுக்கக்கூடியது. ஓகேவா? அது பேரொளி. பரம வாசஸ்தலத்தின் தகவல் ஏன் தரப்படுகிறது? இங்கே ஏன் பகவான் குடுக்குறாங்க? இந்த தகவலை கேட்டு ஒருவன் கவரப்பட வேண்டும். இப்ப ம் ஒண்ணும் இல்ல. நம்ம வந்து ஒரு வீட்ல இருக்கிறோம். இங்க இருக்கிற கோவில்ல நம்ம பார்த்துருக்குறோம். சொல்றாங்க, இங்க இருக்க எத்தனையோ பெருமாள் கோயில். இங்க நெறைய சுத்தி இருக்கிற அத்தன பெருமாள் கோயில பார்த்துருக்குறோம். ஒருத்தவங்க சொல்றாங்க, திருப்பதி பெருமாள் இருக்கார் பாரு. அவ்ளோ சூப்பரா இருப்பாரு. அவ்ளோ கும்பல் வரும். நம்ம அங்க போய் நின்னு பகவான் அந்த அந்த கோவில் வாசல்ல நின்னு பெருமாள பார்த்துட்டு நம்ம வெளியில வர்றதுக்கு ஒரு 3 ஹவர்ஸ், 4 ஹவர்ஸ் ஆகுது அப்படின்னா, அந்த நிக்கிற நேரம் பூரா நம்ம வைகுண்டத்திலே நிக்கிற மாதிரி. அப்படி அப்படின்னு ஒருத்தவங்க சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன ஆவோம்? அப்படியே அட்ராக்ட் ஆவோம்.
உடனே டிக்கெட்ட போடுங்க. எப்ப நமக்கு சேவா கிடைக்குதுன்னு பாருங்க. நம்ம போயிட்டு வருவோம். நம்ம உடனே அதுக்கு ஆசைப்படுவோம்ல. ஸோ ஒரு விஷயத்த சொன்னா தானே நம்ம அதால கவர்ந்து இழுக்கப்படுவோம். அதுக்காக பகவான் சொல்றாங்க, "இத்தகவலை கேட்டு ஒருவன் கவரப்பட வேண்டும். அந்த நித்திய உலகத்திற்கு தன்னை மாற்றிக் கொள்ளவும், உண்மையின் இந்த பொய்யான பிம்பத்திலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ளவும் ஆர்வம் கொள்ள வேண்டும்." இந்த ஆர்வம் வரணுங்கிறதுக்காக தான் பகவானால இந்த தகவல் தரப்படுது. கிருஷ்ண உணர்வு இதற்கு எப்படி உதவி அளிக்கும்? கிருஷ்ணர் மீது பற்றை வளர்த்துக் கொள்வதன் மூலமாக படிப்படியாக பௌதிக பற்றின்மையை அடைய உதவும். விடு, பிடி அதுதான். இங்க இருக்கிற விஷயங்கள் மேல பற்றுதல விடு. பகவானுடைய திருவடி பாதத்தை பிடி. அதுதான் அந்த தத்துவம். நமது சாரி இங்க ஏதோ விட்டேன். பரமபுருஷ பகவானின் பக்தி தொண்டில் பற்றுக்கொள்ளாமல் இப்பௌதீக உலகத்தின் கவர்ச்சியிலிருந்து ஒருவனால் விடுபட முடியாது. அதுதான். நம்ம வந்து பற்றுக்கொள்ளணும்னு நெனச்சு நம்ம போனோம்னா கூட நெறைய விஷயங்கள் நம்மள புடிச்சு இழுக்கும். ஓகேங்களா? அதெல்லாம் கவனிக்காம நம்ம ஃபோக்கஸ்டா, டிட்டர்மைன்டா நம்ம ஆன்மீக பாதையில முன்னேறி போய்க்கிட்டே இருக்கணும். அப்படி இல்ல நம்ம அதுலேருந்து சறுக்கி விழுந்துட்டோம் அப்படின்னா, மறுபடியும் என்ன ஆகும்? நம்ம திரும்ப பாயிண்ட் 1லேருந்து ஸ்டார்ட் பண்ற மாரி ஆகும். ஸோ அதனால தான் சொல்றது, கூட இருக்கிறவங்க அத்தன பேரும் டிவோட்டீஸா வச்சுக்கணும். நமக்குன்னு ஒரு ஆன்மீக குரு, அவங்க சொல்படி கேட்கணும். இந்த மாதிரி நம்ப வந்து வரையறுத்துக்கிட்டோம் நம்மளோட வாழ்க்கையேன்னு வச்சுக்கோங்களேன். இதுல டீவியேட் ஆயி போறது அப்படிங்கிற விஷயமே இருக்காது. ஓகேவா? நம்ம எடுத்த பாதை அந்த குறியை நோக்கி தான் செல்லும். ஸோ டிவோட்டீஸ் அசோசியேஷன் மஸ்ட். ஏன்னா இந்த உலகத்துல நம்ம மட்டும் வாழல. நம்ம கூட எத்தனையோ ஜீவராசிகள் வாழறாங்க. ஸோ அதுல யார் கூட நம்ம இருக்கணுங்கிறது நம்மளோட தேர்வு தான். ஓகேங்களா? அதனால தான் டிவோட்டீஸ தேர்ந்தெடுத்துக்கணும். மமை வாம்சோ ஜீவலோகே நாம் கிருஷ்ணரின் நித்திய அங்க துணுக்குகள். இது பலவாட்டி படிச்சிருப்போம். பகவானுடைய பார்ட் அண்ட் பார்சல் தான் நம்ம எல்லாருமே. நமது உண்மையான அடையாளத்துக்கு விழித்துக் கொள்வோம். வாழ்க்கை ஆனந்தமயமானதா இருக்கும். நான் கிருஷ்ணருடையவன் என்னும் ஒரு சுய நினைவுடனான முடிவு போதும். நம்பல்லாம் யாரு? நம்பல்லாம் எங்கேருந்து வந்திருக்கிறோம்? நான் எப்படி என்னோட அம்மா, அப்பாவுக்கு பிறந்தவள் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேனோ, அதே மாதிரி என்னுடைய தோற்றத்துக்கு காரணம் யாரு? பகவான், கிருஷ்ணர். ஓகேவா? ஸோ அவங்கள திருப்திப்படுத்தக்கூடிய செயல்கள நம்ம செய்யணும் அப்படிங்கிறது தான் வந்து நம்ப வாழ்க்கைக்கான பாடமா இதுலேருந்து எடுத்துக்கணும். அடுத்தது பதம் 7லிருந்து 9 வரை மனதின் சக்தி உயிர்வாழின் எதிர்காலம் என்ன போட்டிருக்காங்க? 15.7ல பார்ப்போம். மமைவாம்சோ ஜீவலோகே ஜீவபூத சனாதனக மம ஸ்ரஷ்டான் இந்திரியாணி பிரகிருதிஸ்தானி கர்ஷதி. இந்த கட்டுண்ட உலகில் இருக்கும் ஜீவாத்மாக்கள் எல்லாரும் எனது நித்தியமான அம்சங்கள் ஆவார். பகவான் சொல்ட்டாங்க பாருங்க. இதெல்லாம் எங்க இருக்கு மாதாஜி ரெஃபரன்ஸ்? நம்மலாம் பார்ட் அண்ட் பார்சல். அவங்க தங்க மலை அப்டின்னா நம்ம தங்க துணுக்குகள்லாம் சொல்லிட்டு இருந்தீங்களே, எங்க இருக்கு ரெஃபரன்ஸ்ன்னு இவ்வளோ நாள் உங்களுக்கு டவுட் இருந்திருக்கும். இதுல கிளியர் பண்றாங்க பாருங்க. இந்த கட்டுண்ட உலகில் இருக்கும் ஜீவாத்மாக்கள் எல்லாரும் எனது நித்தியமான அம்சங்கள். பகவானுடைய அதுவும் பாருங்க நித்தியமான அம்சம். எட்டர்னல். அப்பன்னா எத சொல்றாங்க? இந்த உடல சொல்லல. உடலுக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மாவ சொல்றாங்க. அந்த ஆத்மா அத்தனையும் பகவானுடைய அம்சம்னு சொல்லியாச்சு. ஓகேவா? கட்டுண்ட வாழ்வின் காரணத்தால் மனம் உட்பட 6 புலன்களுடன் இவர்கள் மிகவும் கடினமாக சிரமப்படுகின்றனர். கட்டுண்ட வாழ்வின் காரணத்தால்னா என்ன அர்த்தம்? இந்த பௌதிக உலகத்துக்கு வந்தாச்சா, ஆசையினால நம்ப கேட்டோம். ஃப்ரீ வில் இருந்தது. ஸோ பகவான ஃப்ரீடமா போய் அனுபவிச்சுட்டு வரணும்னு பகவான் அனுப்பி விட்டாங்க. அனுப்பி விட்டத நம்ம மறந்துட்டு என்ன செய்றோம்? இந்த பௌதிக உலகத்துல வந்து கட்டுண்டு போயிர்றோம். கட்டுண்டதுன்னா என்ன அர்த்தம்? பிறப்பு, அப்புறம் வளர்றது, அப்புறம் முதுமை, அப்புறம் நோய், அப்புறம் இறப்பு. இதான் இந்த சுழல் தான். இந்த கட்டுண்ட வாழ்க்கை எப்படின்னா, அதுதான் இந்த சுழல் தான். பிறப்பு, இறப்பு, பிறப்பு, இழப்புங்கிறது சுழற்சி தான். இந்த சுழற்சிக்குள்ள நம்ம மாட்டிக்கிறதுனால நம்ம சிரமப்பட்டுட்டு இருக்கிறோம். அதுக்கு காரணம் பாருங்க, மனம் உட்பட 6 புலன்களுடன். மொத்தம் நமக்கு 5 புலன்கள் இருக்கு. மனமும் சேர்ந்து என்ன பண்ணுது? இந்த ஆத்மாவ வந்து சரியா சிந்திக்க விடாதபடி என்ன பண்ணுது? பகவானுக்கான ஆன்மீக தொண்ட செய்யாம, நம்ம பௌதீக உலக இந்த விஷயங்கள்லயே கட்டுண்டு பட்டு போறதுனால, கடினமாக சிரமப்படுகிறோம். ஓகேவா? புலன்கள் கண்ணு இத பார்க்கணும், ஐபிஎல் மேட்ச் பார்க்கணும்னாலும், இல்ல இப்ப கிளாஸ் இருக்குன்ட்டு வந்து உட்கார்றோம் பார்த்தீங்களா? ஆனா மனம் போராடி அத ஜெயிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இந்த நேரம் இங்க உட்காருவோமா? வரமாட்டோம். ஓகேங்களா? அதனால தான் இந்த இடத்துல மனமையும் சேர்த்திருக்கிறாங்க. ஸோ 5 புலன்களோடு சேர்ந்து மனமும் தான் என்ன பண்ணுது? அந்த ஆத்மாவ நல்ல கதிக்கு போக விடாம மாத்துது. மமைவாம்சோ ஜீவலோகே பகவானின் அம்சம். இதுல ஒண்ணும் இல்ல.
உயிர்வாழியின் அடையாளம். ஸ்வரூப நிலை. உயிர்வாழியின் அடையாளம் தான் பகவான் இப்ப சொன்னாங்கல்ல, என்னுடைய அம்சம், நித்தியமான அம்சம்னு சொன்னாங்கல்ல, அதுதான் ஸ்வரூப நிலை. நித்தியமான பகவானின் அம்சம். தற்போதைய நிலை சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்தி, ஸ்வரூப நிலையில இருக்கும்போது, ஏன்னா அங்கேருந்து பகவான் நம்மள அனுப்பி விட்டபோது, நம்ம வந்து பகவான் நித்தியமான அம்சமா இருந்தோம். ஆனா நம்மளுடைய தற்போதைய நிலை என்ன ஆயிடுச்சு? ரொம்ப நம்மள மோசமா வச்சுக்கிட்டோம். என்ன பண்ணியிருக்கிறோம்? சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்தி, பகவான் குடுத்த அந்த சுதந்திரம் எதுக்கு? போய் அனுபவிச்சுட்டு வான்னு சொல்லி குடுத்தாங்க. அனுபவிச்சுட்டு திரும்பி போணும்னு அனுப்பி விட்டாங்க. நம்ப அந்த சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்தி, மனம் உட்பட 6 புலன்களுடன் இந்த பௌதீக உலகில் மிகவும் கடினமாக சிரமப்படுகிறோம். கிருஷ்ணர் நம்மை நித்தியமான கிருஷ்ணர் நம்மை ஜீவன் நித்தியமான பின்ன பகுதிகள், அம்சங்கள் என்று கூறுகிறார். நாம் அவருடன் ஒன்றாகிவிட முயற்சி செய்யக்கூடாது. அது சாத்தியமல்ல. ஓகேவா? பகவான் நம்மள சொல்றாங்க. அவருடைய பின்ன பகுதிகள்னு, நித்தியமான அம்சம்னு இந்த ஸ்லோகத்துல சொல்ட்டாங்கல்ல. ஓகே, அப்ப நானும் கிருஷ்ணரும் ஒண்ணு அப்படின்னு கிளம்பிடக்கூடாது. என்ன அர்த்தம்? சின்ன அம்சம் தான். பகவான் வந்து விபு ஆத்மா. அதான் சொன்னோம்ல, தங்க மலை. நம்ப அதிலேருந்து வந்திருக்கக்கூடிய சிறு சிறு துகள்கள் தான். எப்படி இருக்கும்? அந்த தங்கத்துக்கு இருக்கிற அந்த வேல்யூ இந்த தங்க துகளுக்கும் இருக்கும். அதில இருக்கக்கூடிய அந்த ஒரு ஜொலிப்பு இந்த தங்க துகளுக்கும் இருக்கும். ஆனா அதோட அ அ அது அத நீங்க வேல்யூ பண்ணி பார்த்தீங்கன்னா நியூமரஸ். இத வேல்யூ பண்ணோம்னா ஒண்ணுமே இல்ல. ஓகேவா? அப்படிதான். ஸோ நாம் அவருடன் ஒன்றாகி விட முயற்சி அவங்க சொல்ட்டாங்க. பகவான் சொல்ட்டாங்க. ஆனா நம்ப என்ன பண்ணிடக்கூடாது, ஓகே நானும் நீங்களும் ஈக்குவல்ன்னு எடுத்துக்க கூடாது. அது சாத்தியமே இல்லாதது. நான் பொய் அகங்காரம் எனும் சங்கிலியால் கட்டப்பட்டுள்ளேன். என் மனது துன்பமயமான பௌதீக உலகத்திலிருந்து தப்பிக்க என்னை விடமாட்டேன் என்கிறது. ஓகேவா? இங்க இருக்கிற விஷயங்கள ஆண்டு அனுபவிக்க ஆரம்பிச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப நம்ம என்ன ஆயிடுவோம், அதுக்கு அடிமைப்பட்டு போயிடுவோம். கட்டுண்டு போயிடுவோம். 4 பேர் எந்திச்சு டெய்லி காலையில என்ன பிரைஸ் பண்ணல அப்டின்னா, எனக்கு என்னமோ போல இருக்குன்னு சில பேர் சொல்லுவாங்க. ஓகேவா? அப்ப என்ன ஆயிடுறோம், அந்த பாராட்டுதலுக்கும், அந்த புகழ்ச்சிக்கும் அவங்க வந்து அடிமையாகி போயிடுறாங்க. ஸோ அப்படி இருந்தாங்கன்னா, அவங்களால அந்த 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 விஷயத்த விட்டு வெளில வர முடியுமா? அதுதான் பொய் அகங்காரம்ங்கிறது. எனது விதி நான் எனது சுதந்திரத்தை எப்படி உபயோகிக்கிறேன் என்பதில் உள்ளது. தவறாக உபயோகித்தால் முக்குணங்களால் கட்டப்பட்டுள்ளேன். சரியாக உபயோகிப்பதால் விடுதலை அடைவேன். இந்த சிறைக்குள்ள இருக்கக்கூடிய கைதி மாதிரி இப்ப இருக்கிறோம். இந்த பௌதீக உலகத்துல நம்ம இருந்துட்டு இருக்கிறோம். எதனால? இந்த குணங்களால. குணங்களால நம்ம கைதி ஆயிட்டோம். இந்த குணங்கள விட்டுட்டு நிர்குணவாதியா மாறும்போது, அதாவது அந்த குடுத்திருக்க சுதந்திரத்தை சரியாக பயன்படுத்தும்போது, நம்ம என்ன ஆயிடுவோம்? சிறை கைதியா இருக்க மாட்டோம். விடுதலை அடைந்த ஆத்மாவா ஆயிடுவோம். 8 शरीरं यत् अवाप्नोति यच्चाप्युत्क्रामधीश्वरः गृहीत्वैतानि संयाति வாயுர்கந்தானி வாசயாத். வாயுர்கந்தான் காற்றானது அந்த நறுமணத்தை தாங்கி செல்வது போலன்னு வரும். காற்று நறுமணத்தை தாங்கி செல்வதைப் போல ஜட உலகில் இருக்கும் உயிர்வாழி ஓர் உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கிறான். 2 டேஸ் பேக் ஒரு மாதாஜி என்கிட்ட ஒரு டவுட் கேட்டாங்க. சூக்ஷ்ம உடலோட தான் வந்து அந்த அ ஆன்மாவானது பிரயாணம் பண்ணுமா அப்படின்னு. ஓகேவா? அன்னைக்கு புரியலனாலும் அன்னைக்கு விளக்கம் குடுத்தேன். அன்னைக்கு புரியலனாலும் இன்னைக்கு பகவானே புரிய வைக்கிறாங்க பாருங்க. எப்படி இருக்குதான், ஒரு காற்று ஒரு பெரிய ஒரு அ கார்டன் பூக்கள் நெறைய பூ பூத்து இருக்கக்கூடிய ஒரு சோலைய தாண்டி வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த காற்று எப்படி இருக்கும்? அந்த அத்தன பூவோட வாசனைய தாங்கிட்டு வரும். அதே காற்று ஒரு பெரிய டிட்ச், அதாவது நெறைய அந்த மழை பெஞ்சு, அந்த மாரி தண்ணி நெறைய தேங்கி இருக்க ரொம்ப நாளா ஸ்டாக்னன்ட் வாட்டரா இருக்கக்கூடிய இடத்த தாண்டி வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அதுல நறுமணம் இருக்குமா? அதுல ஒரு துர்வாடை வீசும். ஓகேவா? ஸோ காற்று ஒண்ணு தான். ஆனா, அந்த காற்று வந்து நறுமணத்த தாங்கி வருது. அது எப்ப? ஒரு கார்டன ஒரு பூ சோலைய தாண்டி வரும்போது. இதுவே ஒரு அ துர்நாற்றம் வீசக்கூடிய ஒரு ஸ்மெல்ல தூக்கிட்டு வருது. அது எப்ப? அந்த மாரி தேங்கி கிடக்கிற தண்ணீய தாண்டி வரும்போது. ஓகேவா? அதே மாதிரி தான் ஒரு காற்று. கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயம். அதே மாரி தான் கண்ணுக்கு தெரியாத அந்த ஆத்மானவன் என்ன செய்றான், கண்ணுக்கு தெரியாத ஒரு உணர்வுகள தூக்கிட்டு போறான். அந்த உணர்வ தான் என்னன்னு சொல்றோம் அப்டின்னா, சூட்சும உடல்னு சொல்றோம். அதுதான் என்ன பண்ணுது, இந்த உலகத்துல இருக்கும்போது இந்த ஸ்தூல உடலோட என்ன காரியங்கள்லாம் செஞ்சோமோ, அதுக்கான புண்ணிய, பாவ 2த்துக்கான விஷயத்த அதுதான் எடுத்துட்டு போகுது. ஓகேவா? அந்த ஸ்தூல உடல் தான் சூட்சும உடல் கண்ணுக்கு தெரியாத அந்த உடல் தான் எடுத்துட்டு போகுது. ஸோ, எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்கோமோ, அதுக்கு தகுந்த மாரி உயர் கிரகங்கள்ல
உலகங்கள்ல நமக்கு வாழ்வு. எவ்வளோ பாவம் பண்ணியிருக்கோமோ அதுக்கு தகுந்த மாரி இந்த பௌதீக உலகத்துல நமக்கு அந்த மாரி உடல எடுத்து நம்ம கஷ்டப்படுவோம். ஓகேங்களா? இதுதான் இங்க காற்று நறுமணத்தை தாங்கி செல்வதைப் போல, ஜட உலகில் இருக்கும் உயிர்வாழி ஓர் உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு ஓகேங்களா? ஒரு ஆத்மா வந்து ஒரு உடல்லேருந்து இன்னொரு உடலுக்கு எப்ப ட்ரான்ஸ்ஃபர் ஆகும் அப்படின்னா, இந்த உடல் அழிந்த போது தான். இந்த இந்த உடல விட்டுட்டு அந்த ஆத்மா போயிடுச்சுன்னா, அந்த உடல் அழிந்து விடும். ஓகேவா? இதுவும் இருக்குது, அதுவும் இருந்துட்டு இருக்குங்கிறது நடக்கவே நடக்காது. ஒரு பிறப்புல வந்து ஒரு உடல தான் நம்மளால எடுக்க முடியும். ஸோ ஒரு உடலிலிருந்து மற்றொரு உடலுக்குன்னா என்ன அர்த்தம்? இதோட இந்த இந்த பிறப்புங்கிறது முடிஞ்சிருச்சு. ம் இறப்பு அப்படிங்கிற அந்த ஒரு சைக்கிள் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கிறான். இவ்வாறு ஒரு வகையான உடலை பெற்று பின்னர் மீண்டும் வேறொரு உடலை ஏற்பதற்காக இதனை கைவிடுகிறான். அப்ப என்ன ஆகும்? இங்கே ஒரு ட்ரெஸ் போட்டுட்டு இருக்கிறோம். இந்த உடல போட்டுட்டு இருக்கிறேன். நான் இப்போ ஏதோ ஒரு நல்ல காரியம் செஞ்சேன் அப்படின்னா, போயிட்டு சந்திரலோகத்துல என்ஜாய் பண்ணுவேன். பிரம்மலோகத்துல இருப்பேன். பித்ருலோகத்துல இருப்பேன். பாவம் செஞ்சிருப்பேன்னா, அந்த பாவத்துக்காக இங்கே வரேன்னா, அந்த பாவத்தோட டிகிரிய பொறுத்து எனக்கு இங்க என்ன உடல் கிடைக்குமோ, ஓகேங்களா? பூச்சியா பிறக்கிறனோ, புழுவா பிறக்கிறனோ, சரியா? தெரியாது நமக்கு. அல்லது வேற ஏதாவது வீட்ல வளர்க்கக்கூடிய பெட் அனிமல்ஸா பிறக்கிறோனோ, பசுவா பிறக்கிறோம். இல்லாட்டி ஒரு அ ஆ அந்த ப பாவ கர்மா வந்து ரொம்ப கம்மியா இருந்தது அப்படின்னா, ஒரு நல்ல பணக்கார குடும்பத்தில கூட பிறப்போம். நல்ல பண்டிதர்கள் வீட்ல கூட பிறப்போம். ஓகேவா? அப்ப என்ன ஆகுது? அந்த உணர்வ வந்து அங்க எடுத்துட்டு போறோம். அங்க போயிட்டு அங்கேயும் கர்மாக்கள செஞ்சு, அந்த உடல உட்டுட்டு மீண்டும் வேற ஒரு உடல். இது என்ன ஆகுது? ரிப்பீட் ஆயிட்டே போகுது. ஓகேங்களா? மறுபிறவி சக்கரம் இதுதான். மறுபிறவி சக்கரம். பொறக்குறோம், வளர்றோம், விழுறோம். திரும்ப இன்னொரு உடல்ல இருக்கோம், பொறக்குறோம், வளர்றோம். திருப்பி அங்க போய் இறப்புங்கிறது வருது. இறந்துட்டு மறுபடியும் பிறக்கிறோம், வளர்றோம். இதே தான். பிறப்பு, இறப்பு சுழற்சிங்கிறது சுத்திக்கிட்டே இருக்கணும். இன்ஃபினிட்டா போயிட்டே இருக்குது. இதான் மறுபிறவி சக்கரம். பௌதிக உலகில் மாற்றம் தவிர மற்றது எது மாற்றம் அப்படிங்கிறது வந்து மாறாதது. நாம் மாற்றத்தினால் உயர்கிறோமா அல்லது தாழ்கிறோமா? இந்த உடல விட்டுட்டு இந்த ஆத்மா போகுதா, அது வந்து உயர்ந்த இடத்துக்கு போகுதா, தாழ்ந்த இடத்துக்கு போகுதா அப்படிங்கிறது யார் கையில இருக்கு? நம்மளோட கையில தான் இருக்கு. நம்ம செய்யக்கூடிய கர்மாக்கள் கையில தான் இருக்கு. அதனால தான் கர்மாக்கள நல்ல கர்மாக்களா செய்றோம். உடல் மாற்றம். காற்று நறுமணத்தை தாங்கி செல்வது போல, உடல் வந்து உணர்வுகளை தாங்கி செல்கிறது. மரண நேரத்தில் அவன் உருவாக்கிய உணர்வு அவனை அடுத்த உடலுக்கு கொண்டு செல்கின்றது. அடுத்த உடல் வந்து எத வச்சு சூஸ் ஆகுது பாருங்க. பரத மகாராஜா ஞாபகம் வச்சுக்கணும் நம்ப. பரத மகாராஜா மானுக்கு என்ன நடக்குமோ, மான யார் காப்பாத்துவாங்களோ, நம்ம இவ்வளோ நாள் அதுக்கு எல்லாம் பண்ணோமே, இனிமேல் அந்த மான யார் பார்க்க போறா? அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்ததுனால, அவ்வளோ ஒரு புண்ணிய ஆத்மாவா இருந்த அவரு அடுத்த உடல் என்ன கிடைச்சது? மானு உடல் கிடைச்சது. ஸோ மரண நேரத்தில் அவன் உருவாக்கிய உணர்வு அவனை அடுத்த உடலுக்கு கொண்டு செல்கிறது. அந்த உணர்வு அவன் தன் வாழ்க்கை முழுவதும் எப்படி வாழ்கிறான் என்பதை சார்ந்தே அமைகிறது. அதனால் பொறுப்பாக நடந்து கொள்ளுங்கள். எதிர்காலம் இப்போது வடிவமைக்கப்படுகிறது. நம்ம கையில தான் இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். 9 श्रोत्रं चक्षुस्पर्शनं च रसनं घ्राणमेव च அதிஷ்டாய மனச்சாயம் விஷயான் உபசேவதே. இவ்வாறு வேறொரு ஸ்தூல உடலை பெறும் உயிர்வாழி. ஓகேவா? இந்த மாதிரி மாத்தி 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 வேறொரு ஸ்தூல உடலை பெறும் உயிர்வாழி மனதை மையமாக கொண்டுள்ள ஒரு குறிப்பிட்ட விதமான காது, கண், நாக்கு, மூக்கு, தொடுபுலன் ஆகியவற்றை அடைகிறான். இதன் மூலம் குறிப்பிட்ட புலனின்ப விஷயங்களை அவன் அனுபவிக்கிறான். ஸோ ஒரு ஸ்தூல உடலை பெறும் உயிர்வாழியானவனுக்கு என்ன இருக்கும்? அந்த ஸ்தூல உடலுக்கு அத்தனை விதமான புலனின்ப பொருட்கள் நுகரக்கூடிய அத்தனை ஆர்கன்ஸும் அமையும். மனமும் கிடைக்கும். கண்ணு, மூக்கு, காது, தொடுபிலன் அந்த மாதிரி இருக்கக்கூடிய அத்தனை நம்ப பஞ்சபூதங்கள் ஆகிய இந்த உடல் அவனுக்கு கிடைக்குது. என்ன உடல்ங்கிறது இதுல குறிப்பிடப்படல. அது மனித உடலா? அல்லது வேறு எதுவும் உடலா? அப்படின்னு குறிப்பிடப்படல. ஆனா அந்த உடல்ல இருந்துகிட்டு மறுபடியும் அந்த உயிர்வாழியானவங்க என்ன செய்றாங்க? புலனின்ப விஷயங்கள்ல ஈடுபடுறாங்க. கண் எத பாக்குதோ அது மேல கவர்ச்சி உண்டாகி அதையே பாக்குறது. எத சாப்பிடணுங்கிற ஒரு கண்ட்ரோல் இல்லாம சாப்பிடுறது. எத கேட்கணும்? எங்க போகணும்? ஓகேங்களா? ஸோ புலனின்ப விஷயங்கள் மேல அவங்களுக்கு நாட்டம் ஜாஸ்தியா போயி, அதையே அவன் அனுபவிச்சுட்டு இருக்கான். அப்ப என்ன ஆகும்? இந்த லைஃப்க்கு ஒரு எண்டுன்னு இருக்குமா? இந்த எண்டு முடிஞ்சோனே மறுபடியும் அவனுக்கு இன்னொரு ஒரு ஸ்தூல உடலை அவன் பெறுவான். அப்ப இப்பல்லாம் என்ன செஞ்சான்? இந்த புலனின்ப விஷயங்கள் மேல தான நாட்டம் கொண்டிருந்தான். அப்ப ஆட்டோமேட்டிக்கா அடுத்ததுலயும் அதே புலனின்ப விஷயங்கள நாட்டம் கொள்ளக்கூடிய ஒரு உடல் தான் கிடைக்கும். இதுதான். ஓகேவா? ஸோ நம்பளுடைய எதிர்காலத்த நம்பளே நிர்ணயிச்சுக்கிறோங்கிறது இதுதான்.
உடல் மாற்றம் செயல்முறை உணர்வு நீரை போன்று தூய்மையானதாகும். பௌதிக குணங்களின் தொடர்பிற்கேற்ப மாற்றமடைகிறது. நீரை ஒரு குறிப்பிட்ட நிறத்துடன் கலப்பதால் நீரின் நிறம் மாற்றமடைவது போல. தண்ணிக்கு கலர் கிடையாது. இட் இஸ் கலர்லெஸ். அதுல நீங்க இந்த கலரையாவது கலந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப தண்ணி இந்த ரெட் கலரு, எல்லோ கலரு, கிரீன் கலர் வாட்டரா மாறிடும். அதே மாதிரிதான் குணத்தோட சேரும்போது ஆத்மா வந்து தூய்மையா இருக்கும். ஆத்மா வந்து ரொம்ப தூய்மை. ஓகேங்களா? அது எதாலையும் கலங்கப்படாதது. ஆனா குணத்தின் பால்பட்ட தொடர்பினால என்ன ஆகும்? அந்த ஆத்மா மாற்றம் அடைந்து விடுகிறது. மனதால் சுமந்து செல்லப்பட்டு புலனின்ப விஷயங்களை அனுபவிப்பதற்காக புலன்களுடன் கூடிய உடலை அடைகிறான். அப்படி அவன் என்ன மாதிரி எல்லாம் பிறவி எடுப்பான்னு இங்க போட்டிருக்காங்க பாருங்க. நாயாவோ, பூனையாவோ, குதிரையாவோ, பேயாவோ, ஓகேவா, பறவையாவோ, இல்ல நீர்வாழ் உயிரினை எப்படி வேணாலும் நம்மளுடைய மனமானது மரண தருவாயில் எதை நினைக்கின்றதோ அதற்கு தகுந்த மாதிரி உடல் கிடைக்குங்கிறது பகவான் இந்த இடத்துல எக்ஸ்பிளிசிட்டா சொல்லியாச்சு. சரிங்களா? நாம் மனிதர்களுடன் சங்கம் வைத்துக் கொள்வதில்லை. அவர்களின் குணங்களுடன் சங்கம் வைத்துக் கொள்கின்றோம். எந்த அளவுக்கு சீக்கிரமாக இந்த பூரண உண்மையை நாம் வளர்த்துக் கொள்கிறோம், உணர்ந்து கொள்கிறோமோ, அந்த அளவுக்கு நன்மை பயக்கும். ஒருவரின் உண்மையான உணர்வு கிருஷ்ண உணர்வே. சரியா? நம்மளுக்கு இவ்வளவு நாள் தெரியல. ஓகேவா? நம்ம இப்ப இதை தெரிஞ்சுக்கிட்டோம். தெரிஞ்சதுனால நம்ம இதை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கணும். ஏன்னா நமக்கே தெரிஞ்சிருச்சு. நம்மளோட எதிர்காலத்தை நம்ம தான் எழுதுறோம்னு இப்ப சொன்னோம். ஓகேங்களா? சோ அப்ப நம்ம இவ்வளவு நாள் தெரியாம நம்ம தவறு பண்ணியிருந்தா கூட இனிமேல் நம்ம என்ன பண்ணிக்கலாம்? நம்மளுடைய பாதையை மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும். 15.10 உத்கிராமந்தம் ஸ்திதம் வாபி புஜ்ஞானம் வா குணான்விதம் விமூಢானானு பஷ்யந்தி பஷ்யந்தி ஞான சக்ஷுஷு ஞான சக்ஷு. மறுபடியும் இதுல வருது பாருங்க. முட்டாள்கள் உயிர்வாழி எவ்வாறு தனது உடலை கைவிடுகிறான் என்பதையோ, இயற்கை குணங்களின் மயக்கத்தின் கீழ் எத்தகைய உடலை அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான் என்பதையோ புரிந்து கொள்ள முடியாது. முட்டாள்கள். இந்த 15th சாப்டர் படிக்கிற வரைக்கும் நம்மளும் இப்படிதான் இருந்தோம். ஓகேங்களா? இப்ப பகவான் வாயால சொல்ல கேட்கிறோம். என்ன சொல்றாங்க? உயிர்வாழி எவ்வாறு தனது உடலை கைவிடுகிறான். இப்பதானே சொன்னாங்க பகவான். எப்படி கைவிடுறோமோ அந்த மாதிரியான உடல் தான் அடுத்தது கிடைக்கும்னு. இதுக்கு முன்னாடி ஸ்லோகத்துல தான் நம்ம படிச்சோம். இந்த உணர்வோடு நம்ம கைவிடுறோம் அந்த உடலை. இயற்கை குணங்களின் மயக்கத்தின் கீழ் எத்தகைய உடலை அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான். அப்ப நம்ம இப்போ ஒரு உடல் அனுபவிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு காரணம் நம்முடைய முற்பிறவியில நம்ம எந்த மாதிரி குணத்துக்கு ஆட்பட்டு இருந்தோமோ அதுக்கான உடல் தான் இப்ப கிடைச்சிருக்குது. சரிங்களா? இந்த விஷயங்கள்லாம் யாருக்கு புரியாது? முட்டாள்களுக்கு புரியாது. அப்பன்னா இது என்ன? சொல்றதெல்லாம் என்ன? ஞானம். ஓகேவா? அறிவு சார்ந்த விஷயங்கள். இந்த ஞானம் கிடைக்க பெற்றவன் தான் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞானிகள், பக்தர்கள். ஓகேவா? ஆனால் யாருடைய கண்கள் ஞானத்தில் பயிற்சி பெற்றுள்ளதோ, வருதா? யாருடைய கண்கள் ஞானத்தில் பயிற்சி பெற்றுள்ளதோ, அவரால் இவை அனைத்தையும் காண முடியும். பகவான் ஞானம் என்னன்னு சொல்லிக் குடுத்துட்டாங்க. இப்ப யாருக்கு இது தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க முட்டாள்களுக்கு. பட் இந்த ஞானத்தை தெரிந்தவர்களுக்கு இது அத்தனையும் நன்றாகவே தெரியும். ஓகேவா? உடல் மாற்றம் யாரால் பார்க்க முடியும்? யாரால் முடியாது. யாரால் முடியாது? முட்டாள்களால் முடியாது. எவ்வாறு என்ன முடியாதுங்கிறத மறுபடியும் இந்த இடத்துல போடுறாங்க. நமக்கு ரீஇட்ரேட் பண்ணி காட்டுறாங்க. எவ்வாறு உயிர்வாழி தனது தற்போதைய உடலை கைவிடுகிறான் என்பதையும், இயற்கை குணங்களின் மயக்கத்தின் கீழ் எத்தகைய உடலை அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான் என்பதையோ அவர்களால் புரிந்து கொள்ள முடியாது. அதனால தான் பகவான் அவங்கள முட்டாள்கள்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இப்ப இந்த விஷயம் 2ம் நமக்கு தெரிஞ்சிருச்சு. சோ நம்ம என்ன இல்ல? முட்டாள் இல்ல. ஞானம் உடையவர்கள். ஞானம் உடையவர்கள் என்ன பண்ணணும்? பகவானுக்கான பக்தி சேவைய பண்ண ஆரம்பிக்கணும். அப்ப யாரால் பார்க்க முடியும்? ஞான சக்ஷுஷுவால பார்க்க முடியும். யார் அவர்கள் அப்படின்னு போட்டிருக்காங்க. யாருக்கு ஞான கண்கள் உள்ளதோ அவர்களுக்கு. ஓகேவா? அப்ப கண்கள் மூலமா நம்ம பகவான தரிசிக்க ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப நமக்கு அவங்க சொன்ன ஞானம் அத்தனையும் நம்மளுடைய காதுகள்ல கேட்க ஆரம்பிக்கும். சோ யாருக்கு ஞான கண்கள் உள்ளதோ அவர்களுக்கு. அவர்கள் எதை பார்க்கிறார்கள்? ஆத்மா உடலிலிருந்து வேறுபட்டவன் உடலை மாற்றி பல வழிகளில் அனுபவிக்கிறான். இதோ பாருங்க 2 பிக்சர் இருக்கு. இது ஆத்மா, இது உடல். சரியா? இதே ஒரு முட்டாள் எப்படி பார்ப்பான் அப்படின்னா, ஒண்ணாவே பார்ப்பான். ஆனா இந்த ஞானம் தெரிஞ்ச ஞான சக்ஷுஷு என்ன பார்க்குறான்? 2 தனித்தனியா பார்க்குறான். ஆத்மா உடலிலிருந்து வேறுபட்டது. உடலை மாற்றி பல வழிகளில் இந்த உடல அவன் குணத்துக்கு தகுந்த மாரி மாத்தி, மாத்தி அவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கானாம், இந்த புலனுகர்ச்சி பொருட்கள நான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறான். சரியா? இது அவங்களுக்கு புரியுது. இந்த ஞானத்தை எவ்வாறு அடைவது? இந்த மாரி ஒரு ஞானம் நமக்கு இருக்குன்னா, பகவத்கீதை புக் எடுத்து வச்சு படிச்சா கிடைச்சிருமா? அப்படின்னா, நமக்கு புரியாது.
அப்ப யார் தேவை நமக்கு? குரு தேவை. அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவிடமிருந்து கேட்டறிந்த சாஸ்திரத்தின் மூலமாக நம்மளால இந்த விஷயத்த புரிஞ்சுக்க முடியும். அவங்க என்ன செய்றாங்க? இந்த ஞானத்தினை பொதுமக்களுக்கு தங்களால் இயன்றவரை கொண்டு வந்து குடுக்குறாங்க. இப்ப அவங்க என்ன வேணும் அப்டின்னா, ஆன்மீக குரு தேவைன்னு சொல்லிட்டோம். ஆன்மீக குரு என்ன பண்றாங்க அப்டின்னா, அவங்களுக்கு கைவரப்பெற்ற அந்த ஞானத்த நமக்கு புரியிற மாரி சொல்லி தராங்க. ஸோ நம்ம பகவத்கீதைய நம்ம எதுல படிக்கிறோம்? பிரபுபாதா அவங்களோட பகவத்கீதை ஆஸ் இட் இஸ் அந்த புக் வழியா படிக்கிறோம். ஸோ அவங்க குடுத்திருக்கக்கூடிய அந்த பொருளுரை, பொழிப்புரை மூலமா நமக்கு இந்த ஞானம்ங்கிறது ஓரளவுக்கு ஒரு மினிமம் அளவுக்கு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. முட்டாள்களால் இவற்றை சிந்தித்து பார்க்க கூட முடியாது. ஏனென்றால் அவர்கள் அனுபவிப்பதற்கான நிறைவடையாத பேராசை உடையவர்களாக உள்ளனர். பாருங்க, முட்டாள்கள் சிந்திக்க மாட்டாங்க. ஏன்னா, அறிவு இல்லாததுனால சிந்திக்க மாட்டாங்க அப்படின்னு நம்ம நெனச்சுப்போம். இன்னொரு காரணமும் இருக்கு பாருங்க. அவர்கள் அனுபவிப்பதற்கான நிறைவடையாத பேராசை உடையவர்கள். இந்த ரஜோகுணம், தமோகுணம் நிறைந்தவர்களா இருக்காங்க அந்த முட்டாள்கள். அதன முட்டாள்னாலே என்ன அர்த்தம்? அறியாமை தானே. அப்ப அறியாமைன்னா என்ன அர்த்தம்? அவங்கள்ட்ட எந்த குணம் மிதமிஞ்சி இருக்குது? தமோகுணம் தான். ஓகேவா? ஸோ, அவங்களுக்கு நிறைவேறாத பேராசை இருக்கும். அவங்கள்ட்ட போய் இதெல்லாம் சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், "இங்க இருக்கிறதெல்லாம் விட்டுரு. பகவானுக்கு பக்தி சேவை செய்யி" அப்படின்னு. கண்ணுக்கு தெரிஞ்சு இருக்கிறத அனுபவிக்கிறத விட்டுட்டு, "நீ கண்ணுக்கு தெரியாத எங்கேயோ ஏதோ ஒண்ணு இருக்குன்னு சொல்றியே, அத நம்பி நான் எங்க வர்றது?" அப்படின்னு நம்மள்ட்டயே கேட்பாங்க. அதனால தான் அவங்கள முட்டாள்கள்னு சொல்றோம். குரு பரம்பரை மூலமாக ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொண்டு ஞான சக்ஷுஷு ஆகுங்கள். உங்கள் வாழ்வை பக்குவம் கொள்ளுங்கள். 11 "எதன்தோ யோகினச்சைனம் அத்யாத்மம் யவஸ்திதம் எதன்தோ அப்யகிருதாத்மானோ நைனம் பஷ்யந்த்யசேதசஹ." 12 படிச்சிடுறேன். "யத் ஆதித்ய கதம் தேஜோ ஜகத் பாசயதே கிலம் யத் சந்திரமசி யச்சாக்னோ தத் தேஜோ வித்தி மாமகம்." தன்னுணர்வில் நிலை பெற்று முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள் இவற்றையெல்லாம் தெளிவாக காண முடியும். இப்ப இந்த இடத்துல நம்ம யார வச்சுக்கலாம் அப்படின்னா, நம்மளோட குருவ வச்சுக்கலாம். ஓகேவா? அவங்க என்ன செல்ஃப் ரியலைஸ்டு பீப்பிளா இருக்காங்க. முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள். அவங்க ஸ்பிரிச்சுவல் பெர்சனு. இவற்றையெல்லாம் தெளிவாக அவங்களுக்கு ஞான சக்ஷுஷு இருக்கு. ஓகேவா? அவங்களால தெளிவா பார்க்க முடியும். எது சரி, எது தவறு, எது ஆன்மீகம், எது பௌதீகம் அது அவங்களுக்கு தெரியும். ஆனால் வளர்ச்சி பெறாத மனமுடையவர்களும், தன்னுணர்வில் நிலை பெறாதவர்களும் முயற்சி செய்தாலும் கூட என்ன நடக்கின்றது என்பதை காண இயலாது. ஓகேவா? அது சாதாரண ஜீவராசிகள் எல்லாருக்குமே எப்படி இருப்போம்? நம்ம எல்லாருமே எப்படி இருக்கிறோம்? வளர்ச்சி பெறாத மனமுடையவர்களா இருக்கோம். தன்னுணர்வில் நிலை பெறாதவர்களா இருக்கோம். நம்ப என்ன பண்ணணும்? அதனால தான் ஃபர்ஸ்ட்டு குரு கிட்ட சரண்டர் பண்ணிக்கணும். அவங்க நமக்கு முயற்சி போட்டு, அவங்களால முடிந்த வரைக்கும் நமக்கு அந்த ஞானத்த ஊட்ட பாப்பாங்க. ஓகேவா? அப்படி நம்ம கத்துக்கிட்டோம் அப்படின்னா, நம்பளாலயும் தன்னை உணர்ந்த ஆத்மாவா இருக்க முடியும். ஆனா, ரொம்ப மோசமா, ரொம்ப முட்டாளா இருக்கிறோம், அறியாமையோட இருக்கிறோம், தமோகுணம் நிறைந்தவர்களாக இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளவு முயற்சி செய்தாலும் என்ன நடக்கின்றது என்பதை அவங்களால காண முடியாது. ஓகேவா? ஃபுல்லா 100% ஷூரா நடக்கிறதையும் சொல்ட்டாங்க. ம். அதாவது ஆன்மீக குருமார்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, தன்னுணர்வில் நிலை பெற்று ஆ ஸ்பிரிச்சுவலா தன்னை மாத்திக்கிட்டு இருக்கக்கூடிய குருகள பத்தியும் சொல்ட்டாங்க. வளர்ச்சி பெறாத மனமுடையவர்கள் வந்து முயற்சி செய்தாலும் கூட அவங்களுக்கு என்ன நடக்குதுங்கிறது புரியாதுன்னு சொல்ட்டாங்க. உலகம் முழுவதிலும் இருளை விளக்குகின்ற சூரியனின் பிரகாசம் என்னிடமிருந்தே வருகின்றது. மேலும் சந்திரனின் பிரகாசமும், நெருப்பின் பிரகாசமும் கூட என்னிடமிருந்தே வருகின்றன. ஆமா, எல்லாத்துக்கும் தோற்றத்துக்கும் காரணம் யாரு? பகவான் தான். சூரியன், சந்திரன் 2 பேரும் பகவானுடைய இரு கண்கள். ஓகேவா? இப்ப பகவானுடைய மேனிலேருந்து வரக்கூடிய இந்த பிரகாசத்த உள்வாங்கி தான் அந்த சூரியன் நமக்கு வெளிச்சத்த குடுக்குது. சந்திரன் அந்த வெளிச்சத்த குடுக்குது. ஓகேவா? நெருப்பு பகவானால உண்டாக்கப்பட்டது. பஞ்சபூதங்கள்ல தான் ஒண்ணு நெருப்பு. அந்த நெருப்போட பிரகாசம், ஒளியும் சரி, வெப்பம் இருக்குல்ல, அந்த ஹீட் அதுவும் சரி பகவான் கிட்டேருந்து தான் வருது. சூரியன், சந்திரன் மற்றும் நெருப்பின் பிரகாசம் கிருஷ்ணரிடமிருந்தே வருகின்றன. 13 "காம் ஆவிஷ்ய ச பூதானி தாரயாம்யஹமோஜஸா புஷ்ணாமி சௌஷதி சர்வா சோமோ பூத்வா ரசாத்மகः." இது பாருங்க, "நான் ஒவ்வொரு கிரகத்திற்குள் நுழைகின்றேன். எனது சக்தியினால் அவை பாதையில் நிலை பெறுகின்றன. நான் சந்திரனாகி எல்லா காய்கறிகளுக்கும் வாழ்வு ரசத்தை வழங்குகின்றேன்." ஒரு ஒரு செடி பூ பூக்குது, காய் காய்க்குதுன்னா சூரிய வெளிச்சம் மட்டும் இருந்தா போதாது. ஓகேவா? ஒரு நல்ல ஒரு பிளசன்ட்டான ஒரு வெளிச்சம், ஒரு அதுதான் வாழ்வு ரசம்னு சொல்றாங்க பாருங்க.
சந்திரன் கிட்ட இருந்து தான் அது கிடைக்கும். ஸோ டே அண்ட் நைட்ல 2த்துலயும் இருக்கக்கூடிய அந்த ஒளி, அந்த வெளிச்சத்த எடுத்துக்கிட்டு தான் ஒரு செடியானது பூ பூக்கும், காய் காய்க்கும். ஸோ எல்லா காய்கறிகளுக்கும் வாழ்வு ரசத்த குடுக்கறது யாரு அப்டின்னா, சந்திரனா வரக்கூடிய பகவான் தான். அப்புறம் பகவான் வந்து எல்லா கிரகத்துக்குள்ளேயும் வேற நுழையிறாங்க. ஓகேங்களா? ஸோ காரணோதக்ஷ விஷ்ணுவா என்ன பண்றாங்க அவங்க, காரண கடல்ல படுத்துட்டு, அவங்களுடைய ஒரு ஒரு மூச்சு, உள்மூச்சு, வெளிமூச்சுக்கு தகுந்த மாரி அத்தன கிரகங்கள் வெளியில விடுறாங்க. எல்லா கிரகங்களுக்குள்ளேயும் அவங்க என்னவா வராங்க, மறுபடியும் க்ஷீரோதக்ஷாயி விஷ்ணுவா உள்ளார வராங்க. வந்து அத்தன பேர் இதயத்துக்குள்ளேயும் குடியிருக்கிறாங்க. அப்புறம் அடியில போயிட்டு படுத்துட்டு, அவங்க அதான் பகவான் அடியில படுத்துண்டு அவங்களோட அம் நாபி கமலத்திலேருந்து வரக்கூடிய அந்த தண்டு தான் வந்து தண்டோட முனையில தான் வந்து தாமரை பூத்திருக்கும். அதில தான் பிரம்மா இருப்பாங்க. அந்த அந்த தண்டு இருக்கு பார்த்தீங்களா, அந்த தண்டுல தான் அத்தன லோகங்களும் ம் அ செட்டில் ஆயிருக்கும். ஒரு ஒரு யோகம் அந்த 14 லோகங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த 14 லோகங்களும் அவங்களோட நாபி கமலத்திலேருந்து வரக்கூடிய அந்த தண்டுலேருந்து தான் அதெல்லாம் வந்துட்டு தண்டு முடியிற இடத்துல பிரம்மா இருப்பாரு. அந்த கமலத்தில, நாபி கமலத்தில. நடுவுல இருக்க தண்டுல அந்த 14 லோகங்களும் சிச்சுவேட் ஆயிருக்கும். ஸோ பகவான் வந்து ஒரு விஷயத்த உண்டு பண்ணதோட இல்ல. உள்ளார வந்து எல்லாத்தையும் மெயின்டெயினும் பண்றாங்க. ஓகேங்களா? நம்ம ஒரு கைப்பிடி பிடிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், பிடிச்சிருக்கும்போது அதுக்குள்ள எல்லாமே எல்லா கயிறுகளும் கட்டப்பட்டிருக்கும். கயிற நம்ம கைய இப்படி நீட்டி விட்டோம்னாலே அத்தன கயிறுகளும் அறுத்துட்டு போயிடும். ஸோ ஒண்ணு ஒண்ணு ஒரு ஒரு திசைக்கு போயிடும். ஆனா பகவான் என்ன செய்றாங்க, எ ஏன்னா நம்மளுடைய அ குறையுடைய புலன்கள் அவ்வளதான். நம்மளால எவ்வளவு தூரத்துக்கு இழுத்து பிடிக்க முடியும்? நம்மளுடைய புலன், நம்மளுடைய சக்திங்கிறது அவ்வளதான். ஆனா பகவான் எங்க இருந்தாலும், அங்க தன்னுடைய விரிவங்கங்கள ஏற்படுத்திக்கிட்டு, அவங்க ஒரு ஒரு இடத்துக்குள்ளேயும் வந்து, அவங்களுடைய சக்தியின் மூலமாக அத்தனை கிரகங்களையும் பாதையிலே நிலைநிறுத்த செய்றாங்க. ஓகேவா? அவங்க இல்லன்னா ஒரு அணுவும் அசையாதுன்னு சொல்லுவோம்ல, அதுதான் இது. பூமி நிலா ஒளியால் வளப்படுத்தப்பட்டு தானியங்களையும், காய்கறிகளும் தருகிறது. சந்திர ஒளியின் பிரகாசமும் கிருஷ்ணரிடமிருந்தே வருகின்றது. கிருஷ்ணர் பராமரிக்கவில்லை என்றால் யாராலும் வாழ முடியாது. பகவான் ஒரு செகண்ட் கண்ண மூடுனாங்கன்னா நமக்கு என்ன ஆகும் பாருங்க. சூரியன் கிடையாது, சந்திரன் கிடையாது. ஓகேவா? எந்த ஒரு வெளிச்சமே இல்ல அப்டின்னா, நம்மளால வேற எதுவுமே சாத்தியமே கிடையாது. உயிர் வாழ்வதற்கான சாத்தியம் எதுவுமே கிடையாது. ஸோ அனைத்தும் பகவானாலேயே அ கொடுக்கப்படுகிறது. பரமபுருஷ பகவானான கிருஷ்ணரது கருணையினாலேயே நாங்கள் வாழ்கின்றோம் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி உணர்ச்சியை வளர்த்துக் கொள்ள வேண்டும். எதுவுமே நம்மளுக்கு எது கிடைச்சாலும் நம்ம தேங்க் பண்ணணும். இதுதான். சூரியன் காலையில எந்திச்சு சூரிய நமஸ்காரம் பண்ணணும். ஓகேவா? சூரியன எதுக்கு வணங்குறோம்? மழை வந்ததுன்னா வருண பகவான எதுக்கு வணங்குறோம்? ஓகேவா? ஒண்ணொண்ணுத்துக்கும் காரணம் இருக்கு. எல்லாமே வந்து பகவானால தான் நடைபெறுது. ஸோ அது இல்லன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு பஞ்சம் பஞ்சம் தான் நமக்கு வரும். மழை பெய்யல அப்படின்னா தானிய வளர்ச்சி இருக்காது. தானிய வளர்ச்சி இல்ல அப்படின்னா பஞ்சம் தலைவிரித்தாடும். உணவு பற்றாக்குறை வந்ததுன்னா மக்கள் மடிவார்கள். ஓகேவா? ஸோ இது எத்தனையும் எது குடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம் பிரசன்ஸ் ஆஃப் பகவான் தான். ஸோ பகவானுக்கு நம்ம நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கணும். உடலை பராமரிப்பவர். ஆதித்ய கதம் தேஜோ. சூரியனின் ஒளி மூலமா பகவான் நம்மள பராமரிக்கிறாங்க. எங்க இருக்கு ஒளி? அதாவது அ அந்த வெப்பம்ங்கிறது எங்க இருக்கு? சூரியன் கொடுக்கக்கூடிய அ வெளிச்சம் வேற, இன்னொன்னு வெப்பம்ங்கிறது வேற. வெப்பமா நம்மளோட உடலுக்குள்ள பகவான் இருக்கிறாங்க. நம்மளோட ஜீரண உறுப்புல இருக்கக்கூடியதே என்ன அப்டின்னா, சூடு தான். ஓகேவா? அந்த சூடு மூலமா தான் நம்ம சாப்பிடக்கூடிய உணவு அத்தனையும் செரிக்கப்படுது. சரிங்களா? ஸோ அது செரிச்சு அதனால தான் நம்மளால வந்து சக்திங்கிறது உடலுக்கு கிடைக்கிது. ஓகேங்களா? ஸோ வெப்பம் இல்லன்னா, ஒரு உயிர்வாழியால நிச்சயமா உயிர் வாழ முடியாது. ஸோ அவரு கிரகங்களை பராமரிக்கிறார். அனைத்து காய்கறிகளின் சாரத்தையும் அவர் தருகிறார். ஜீரண அக்னி இதுதான் ஜீரண அக்னியா இருக்கிறாரு. வெளியும் உள்ளும் செல்லும் காற்றால் உணவை செரிப்பது. பகவான் அக்னியா மட்டும் தான் நம்மளோட வயிற்றுல ஜீரண உறுப்புல இருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காற்று மூலமாவும் லங்ஸ் இருக்கு நம்மளோட நுரையீரல் இருக்கு பார்த்தீங்களா, அதுல வெளிக்காற்று, உள்காற்று சுவாசிக்கிறோம், உள்ள இழுக்கிறோம், வெளியில விடுறோம். ஓகேங்களா? அந்த சுவாச காற்று மூலமும் பகவானுடைய இருப்ப நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். நாம் எல்லாவற்றிற்குமே கிருஷ்ணரை சார்ந்துள்ளோம் எனும் இழுப்பு மிக்க நன்றி உணர்வையும், பணிவையும் அளிக்கிறது. யோசிச்சு பாருங்க, நம்ம இது எல்லாத்தையும் பார்த்துருக்கோமா? இதெல்லாம் என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருப்போமா? சன்னு வர்றதுக்கும், சந்திரன் வர்றதுக்கும், நமக்கு காய்கறி கிடைக்கிறதுக்கும், ஓகேவா? அ நமக்கு தேவையான அத்தன பொருட்கள் வர்றதுக்கும் என்ன காரணம்? புல்லு வளர்றதுனால தான். மழை பெஞ்சா தான் புல்லு வளரும். அதனால தான் பசுமாடு தன்னுடைய வயிற்றை அ அ பசியாத்திக்கும். அதனால தான் பால் கிடைக்குது. இல்லாட்டி பாலுக்கு எங்க போவும்? பால் இல்லன்னா தயிருக்கு எங்க போவும்? நெய், வெண்ணெய்
அதோட உபப்பொருட்கள் எதுவுமே கிடைக்காம போயிடும். அப்ப அனைத்துக்கும் மூலம் யாரு? பகவான். ஓகேவா? அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? கிராட்டிட்யூட நம்ம எப்பவுமே அவருக்கு குடுத்துட்டே இருக்கணும். நமக்கு தனிப்பட்ட முறையிலும் கிருஷ்ணர் பராமரிப்பாளர். 14 அகம் வைஷ்ணவானோரோ பூத்வா பிராணினாம் தேகம் ஆஸ்ரிதः பிராணாபான சமாயுக்த பச்சாம்யன்னம் சதுர்விதம். அதுதான் இப்ப முன்னாடி பார்த்தது தான் இங்க வருது. எல்லா உயிர்வாழிகளின் உடலிலும் ஜீரண நெருப்பாக இருக்கிறேன். பகவான் எப்படி இருக்காங்க ஸ்டொமக்ல? ஸ்டொமக்ல வந்து நமக்கு உடம்ப தொட்டு பார்த்தோம்னாலே சூடு இருக்கும். ஐயோ! உடம்பு சுடுது அப்படின்னு. சூடு இல்லன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப இந்த உடல் என்ன? உயிரற்ற உடல்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ வெப்பம்ங்கிறது இந்த உடலுக்குள்ள இருக்கு. வெப்பத்தோட இருப்பு இருக்கிற வரைக்கும் தான் இந்த உடலுக்குள்ள உயிர் இருக்குங்கிறது அர்த்தம். வெப்பம் இல்ல, உடம்பு குளிர்ச்சி அடைஞ்சு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்னான்னு அர்த்தம்? உள்ளுக்குள்ள ஜீவன் இல்லைன்னு அர்த்தம். ஸோ அப்ப இந்த ஜீரண நெருப்பாக பகவான் இருக்கிறாங்க. நம்ம எந்த உணவ உள்ளார போட்டோம்னாலும் அத செரிக்க வைக்கிறது யாரு? பகவானால தான் அது முடியும். நான் உட்சுவாச காற்றுடனும், வெளிசுவாச காற்றுடனும் இணைந்து 4 விதமான உணவை செரிக்க செய்கிறேன். உணவு சாப்பிடுறோம்னு வச்சுக்கோங்களேன், அருந்துகிறது உண்டு, அப்புறம் குடிக்கிறதுன்னு உண்டு, கடிச்சு சாப்பிடுறது உண்டு, நக்கி சாப்பிடுறதுன்னு ஒண்ணு உண்டு. அதுதான் 4 வகையான உணவுன்னு அர்த்தம். தேனுன்னா நக்கி சாப்பிடுவோம். பாலுன்னா குடிப்போம். இதான் பாருங்க மெல்லப்படுபவை. சாப்பாடு போட்டு நம்ம மென்னு சாப்பிடுவோம். சாதம், இட்லி அதெல்லாம். அருந்தப்படுவை போஜியா அது அ பால் ஓகேங்களா? நக்கப்படுபவை. இப்ப இதுல ஐஸ்கிரீம் போட்டிருக்கு. நம்ம தேன் நக்கி சாப்பிடுவோம். உறிஞ்சப்படுபவை ஜூஸ் அது வந்து நம்ம வந்து ஸ்ட்ரா போட்டு உறிஞ்சுவோம். ஓகேங்களா? ஸோ இதுதான் செரிக்கும் நெருப்பாக கிருஷ்ணர் வயிற்றுக்குள் உள்ளார். உண்ணும் விஷயத்திலும் கூட உயிர்வாழி சுதம் பாருங்க என்ன சொல்றாங்க? நம்ம சாப்பிடுறோம். நம்ம தான் சாப்பிடுறோம். நம்ம தான் செரிக்க வைக்கிறோம் நம்ம நினைச்சுட்டு இருக்கிறோம். பட் உண்ணும் விஷயத்திலும் கூட உயிர்வாழி சுதந்திரமானவன் அல்ல. அங்க கூட பகவானோட ஹெல்ப் நமக்கு இருக்கு. செரிப்பதில் பரமபுருஷர் அவனுக்கு உதவி செய்யாவிடில் உண்பதற்கு சாத்தியமில்லை. போட்ட உணவு உள்ளார உணவாவே இருந்துன்னு வச்சுக்கோங்க. இட்லி போடுறோம். இட்லியாவே வயித்துக்குள்ள இருந்ததுன்னா ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகணும். சரிங்களா? அப்பன்னா என்ன அர்த்தம்? உள்ளார செரிமான கோளாறு இருக்குன்னு அர்த்தம். ஹாஸ்பிட்டல் தான் போணும். அன்றாட வாழ்வில் அனைத்திற்கும் அவரை சார்ந்து இருக்கிறோம். ஆனா நம்ம நெனச்சு பார்க்கிறது கிடையாது. அவருக்கு தேங்க் பண்றது கிடையாது. அவருடைய கருணையினால் நாம் வாழ்வை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். 15 வெரி இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. சர்வஸ்ய சாகம் ஹிருதி சந்நிவிஷ்டோ ஸ்மிருதிர் சர்வஸ்ய சாகம் ஹிருதி சந்நிவிஷ்டோ மத்தக ஸ்மிருதிர் மத்த ஸ்மிருதிர் அந்த இடத்துல அழிபட்டிருக்கு. மத்த ஸ்மிருதிர் ஞானம் அபோகனம் ச வேதைச்ச சர்வைரகமேவ வேத்யோ வேதாந்த கிருத் வேதவித் ஏவ சாகம். நான் எல்லாருடைய இதயத்திலும் பெற்றுள்ளேன். என்னிடமிருந்தே ஞாபக சக்தியும், அறிவும், மறதியும் உண்டாகின்றன. பார்த்துக்கோங்க, இதுல விளக்கறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. பகவான் எல்லாருடைய இதயத்திலும் இருக்கிறாங்க. எப்படி இருக்கிறாங்க? பரமாத்ம ரூபத்துல, 4 கை ரூபத்துல பகவான் இருக்கிறாங்க. என்னிடமிருந்தே ஞாபக சக்தியும், அறிவும், மறதியும். அந்த ஜீரண உறுப்புக்கான நெருப்பையே பகவான் தான் குடுக்குறாங்க. அப்படின்னா, நம்மளோட அத அதே மாதிரி ஞாபக சக்தி. நம்ம ஒரு விஷயத்த ஞாபகமா ஒண்ணு வச்சுட்டு சொல்றோம். அப்புறம் அந்த ஞானத்த வளர்த்துக்கிறோம். அப்புறம் சில விஷயங்கள் கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, காலத்தின் போக்குல நம்ம சில விஷயங்கள மறந்துருவோம். அந்த மறதியும் பகவானாலேயே கொடுக்கப்படுது. எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவன் நானே. வேதங்கள் எல்லாமே என்ன சொல்லியிருக்குது? பகவானோட புகழ தான் பாடியிருக்கு. பகவான பத்தி தான் சொல்லியிருக்குது. உண்மையில் வேதாந்தத்தை தொகுத்தவனும், வேதங்களை அறிபவனும் நானே. நம்பளால ஒரு ஜீவராசியால என்ன முயற்சி எடுத்தாலும் நம்மளால என்ன செய்ய முடியாது? பகவானுக்கு ஈக்குவலா ஆகவே முடியாது. எல்லா வேதங்களையும் கற்று தெரிஞ்சவன் நானு யாராலயும் எப்படிப்பட்ட பண்டிதனாலயும் சொல்ல முடியாது. ஏன்னா, உண்மையில் வேதங்களை அறிபவர் யாரு? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மட்டுமே. வேதங்களின் நோக்கம், வேதங்களின் அறிவு, வேதங்களின் இலக்கு அனைத்தும் கிருஷ்ணர். ஓகேவா? வேதங்களின் நோக்கம் என்ன? நம்ம ஒருத்தவங்க வேதங்கள படிக்கிறாங்க அப்படின்னா, அத படிக்கிறது மூலமா அவங்க என்ன பண்றாங்க? பகவான தெரிஞ்சுக்கிறாங்க. வேதங்கள் குடுக்கக்கூடிய அறிவு எத பத்தி சொல்லுது? பகவான பத்தி சொல்லுது. வேதங்களின் இலக்கு என்ன? அத தெரிஞ்சுக்கிறது மூலமா நம்ம யார்கிட்ட போறோம் அப்படின்னா, பகவான் கிட்ட போறோம். பரமபுருஷ பகவான் கருணையினாலேயே நிரம்பப்பட்டவர். பாருங்கள், அவரே உணவுப் பொருட்களை வழங்கி ஜீரணிக்கவும் செய்கிறார். இந்த விஷயமும் புரியுது பாருங்க. உணவுப் பொருட்கள் யாரால கொடுக்கப்படுது? மழை மூலமா தானிய வளர்ச்சி நடைபெறுது. மழைய குடுக்கறது பகவான் தான். அவருடைய நம்ம டெமிகாட்ஸ் வருண பகவான் மூலமா நமக்கு மழைய குடுக்குறாங்க. அது மூலமா உணவுப் பொருட்கள் விளையுது. விளைஞ்ச உணவுப் பொருள சமைக்கிறதுக்கு நமக்கு என்ன தேவை? நீர் தேவை, நெருப்பு தேவை. அப்புறமேட்டு அந்த சமைச்ச உணவ நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா, உள்ளார போய் அது செரிமானம் ஆகறதுக்கு மறுபடியும் வெப்பம் தேவை. அதுக்கும் பகவான் உதவி செய்றாங்க.
வாழ்க்கைக்கான பாடம் பகவான் எவ்வளவு கருணை வாய்ந்தவர் அப்படிங்கிறது நமக்கு இது மூலமா தெரியுது. பதினாறு 17 त्वाविमौ पुरुषौ लोके क्षरच्चाक्षर एव च क्षर सर्वाणि भूतानि कूटस्थोऽक्षर उच्यते उत्तमपुरुषस्त्वनन्य परमात्मेत्युदाहृतः यो लोकत्रयमाविश्य बिभ्रत्य அவ்யய ஈஸ்வரக பிப்ரதி அவ்யய ஈஸ்வரக. தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் என 2 விதமான ஜீவன்கள் உள்ளனர். இங்க இருக்கக்கூடிய ஜீவாத்மாவை பத்தி பகவான் சொல்றாங்க. அதாவது நமக்கு வந்து முதல்ல பௌதிக உலகம் சொல்லிட்டாங்க, அடுத்தது ஆன்மீக உலகம் சொல்லிட்டாங்க, தன்னை பத்தி சொல்லிட்டாங்க, தான் தான் புருஷோத்தமர் அப்படின்னு. இப்பதான் சொல்ல போறாங்க தான் தான் புருஷோத்தமர்னு. அதுல இப்ப பௌதிக உலகத்துல 2 பேர் இருக்காங்க. ஒருத்தவங்க என்ன சொன்னாலும் இங்கே தான் சுத்திக்கிட்டு இருப்பாங்க. ஒரு சில பேர் இந்த விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பகவான் கிட்ட போவாங்க. ஸோ 2 அதுல ஒண்ணு யாரு அப்படின்னா தவறக்கூடியவர்கள். ஓகேவா? அவங்க மறுபடியும் இந்த பௌதிக உலகத்துல விழுதுவாங்க. தவறாதவர்கள் அவங்க ஆன்மீக உலகத்துக்கு நுழையக்கூடியவர்கள். ஸோ 2 விதமான ஜீவன்கள் உள்ளனர். ஜட உலகில் உள்ள ஜீவன்கள் தவறக்கூடியவர்கள் என்றும், ஆன்மீக உலகில் உள்ளவர்கள் தவறாதவர்கள் என்றும் அழைக்கப்படுகின்றனர். ஓகேவா? இங்கேருந்து நம்ம ஒன்ஸ் இது எல்லாத்தையும் விட்டுட்டு பற்றுதல் இல்லாம பகவானுக்கு பக்தி சேவை செஞ்சு நம்ம போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளும் என்னவாயிடுவோம், ஆன்மீக உலகத்துல வாழக்கூடிய ஜீவராசி ஆயிடுவோம். அப்ப நம்ம இன்ஃபாலிபிள். இங்க தவறி மறுபடியும் இந்த பௌதிக உலகத்துக்கு தவறி கூட விழ மாட்டோம். ஓகேவா? இந்த இருவருக்கும் அப்பாற்பட்டு ஒருத்தவர் இருக்கிறாங்க. அது யாரு? உத்தம புருஷரான பரமாத்மா இருக்கின்றார். உத்தம புருஷத்வனன்ய. இந்த தவறக்கூடியவர் தவறாதவர் 2 ஜீவராசியை தாண்டி உத்தம புருஷரான புருஷோத்தமர் இருக்கிறாரு. அழிவற்ற இறைவனான அவர் 3 உலகங்களுக்குள் நுழைந்து அவற்றை காக்கின்றார். அவர் என்ன, நம்மெல்லாம் தான் அழிவுடையவர்கள். ஓகேவா? ஆத்மா மட்டும்தான் வந்து என்ன அப்படின்னா எட்டர்னல். ஏன்னா பகவானுடைய அம்சத்தை கொண்டு வந்ததுனால. ஸோ அழிவற்ற அந்த பகவான் 3 உலகங்களுக்கும் நுழைந்து அந்த அத்தனை உலகங்களையும் அவர் காக்கின்றார். அப்ப இதுலயே நமக்கு என்ன தெரியுது, படைத்தல் மட்டும் இல்லாம காக்கக்கூடிய செயலையும் பகவான் தான் செய்யறாங்க. கிருஷ்ணரிடம் ஒற்றுமை என்றால் வேற்றுமையே இல்லை. அதாவது பரமபுருஷ பகவானுக்கு சேவை செய்வது தவிர வேறு எந்த தனிப்பட்ட ஆசையும் இல்லை என்பதே. தவறுபவர்கள் மற்றும் தவறாதவர்கள் இருவருக்கும் அப்பாற்பட்டவர். ஓகேவா? ஸோ இது அப்பாற்பட்டவர் புருஷோத்தமரான பகவான். ஓகேவா? தவறாதவர்கள் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞானிகள். அதாவது பகவத் தொண்டு செய்கிறவங்க. அவங்க வந்து ஒன்று ஆன்மீக உலகத்தில் இருந்தாலும் சரி, அல்லது பௌதிக உலகத்திலே இருந்தாலும் சரி, அவங்க என்ன செய்கிறாங்க, பகவானுக்கான பக்தி சேவையை தான் செய்கிறாங்க. பற்றுதல் இல்லாமல் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இங்க இருக்கிறது மத்தவங்க எல்லாம் பாருங்க, இவங்கெல்லாம் யாரு அப்படின்னா தவறக்கூடியவர்கள். ஏன்னா அதனால தான் இந்த மாதிரியான உடலை அவங்க எல்லாம் எடுத்திருக்கிறாங்க. ஓகேவா? ஒருவர் வெறுமனே கடவுளாக முடியாது. பகவான் என்னவெனில் கட்டுண்ட முக்தி பெற்ற என்ற எல்லா உயிர்வாழிகளுக்கும் இடையில் அவர்களை பராமரித்து அவர்களது பல்வேறு செயல்களுக்கு ஏற்ப அனுபவிப்பதற்கான எல்லா வசதிகளையும் வழங்குபவர். ஒருத்தவங்களை திடீர்னு போய் நம்ம பகவானை சொல்லிட முடியுமா? இப்ப போன ஸ்லோகம் முடிக்கும் போது நான் ஒரு வார்த்தை சொன்னேன். ஏன்னா அவரு நம்ம எல்லாரையும் படைச்சிட்டோட அவரு இல்ல, அவர் நம்மள என்ன செய்யறாங்க, எங்க எல்லாம் வராங்களோ எல்லா இடத்துக்கும் வந்து அங்க இருக்கக்கூடிய விஷயங்களை அத்தனை பேரையும் அவங்க, அத பொருட்களாரும் சரி, அசைவன அசையாதவன ஜீவராசிகள் அத்தனை பேரையும் அவங்க பாதுகாத்துக்கிட்டும் இருக்கிறாங்க, பராமரிச்சுக்கிட்டும் இருக்காங்கன்னு சொல்றேன். ஓகேவா? ஸோ அது யாரால மட்டுமே முடியும், பகவானாலே முடியும். நான் தான் பகவான் வேஷம் போட்ட யாராலையும் இதை செய்ய முடியாது. ஓகேங்களா? ஏன்னா கருணை வேணும், மிக்க மிக்க கருணை வேணும். அந்த கருணை பகவான் கிட்ட இருக்கிறதுனால தான் அத்தனை உலகங்களையும் படைச்சாங்க, அத்தனை ஜீவராசிகளையும் படைச்சாங்க, அத்தனை பேரையும் மெயின்டைன் பண்ணணுங்கிறதுக்காக இறங்கி நம்ம கூடயும் வராங்க. 18 யத்மாத் அக்ஷரம் அதீதோகம் அக்ஷர தபிச்ச உத்தமக அதோஸ்மி லோகே வேதேச்ச பிரதித புருஷோத்தமம். இப்படி இருக்கிறதுனால தான் பகவான் வந்து புருஷோத்தமராக கொண்டாடப்படுகிறார். தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் ஆகிய இருவருக்கும் அப்பாற்பட்டு நான் திவ்யமாக இருப்பதாலும் நானே உத்தமனானவன் என்பதாலும் உலகிலும் வேதங்களிலும் நான் அந்த புருஷோத்தமனாக கொண்டாடப்படுகின்றேன். ஓகேவா? இப்ப இந்த இடத்துல நான் வீட்டுல இன்னைக்கு ஒண்ணு சமைக்கிறேன் அப்படின்னா, அம்மா யாரும்மா சமைச்சா, சூப்பரா இருக்கு அப்படின்னு பையன் கேட்கறான். நான் தான் சமைச்சேன். அம்மா ஃபுட்டு சூப்பர். ஹஸ்பண்ட் வந்து கேட்கறாங்க, ஃபுட் யார் சமைச்சா, ரொம்ப நாளைக்கே நான் தான் சமைச்சேன். ஒரு சமையல் ஒரே வேளையில சாப்பிட தீர்ந்து போயிடக்கூடிய இந்த சாப்பாடு, அதுவே நான் தான் செஞ்சேன்னு சொல்லிட்டு நான் பெருமை தேடிக்கணும்னு ஆசைப்படுறேன் இல்ல,
இவ்ளோ விஷயங்களை செஞ்சதோட இல்லாம அத மெயின்டெயின் பண்றதுக்கும் இருக்கக்கூடிய பகவான் தன்னைத்தானே புருஷோத்தமரா ஏன்னா அத சொல்றதுக்கு வேற யாரும் அவரை தாண்டி வேற யாரும் இல்ல. இப்ப இந்த வீட்ல இன்னொருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க சொல்லுவாங்க, இல்ல இல்ல திலகா தான் சமைச்சாங்க சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஏன்னா என்னை விட உயர்ந்தவங்களா இருப்பாங்க. அவங்க இந்த வீட்ல இருக்கிறாங்க, பார்த்துட்டு இருக்காங்க அவங்க சொல்லுவாங்க. ஆனா பகவானை விட உயர்ந்தவர் வேற யாருமே கிடையாது. ஸோ பகவான பத்தின பெருமைகளை யாரால சொல்லிக்க முடியும்? பகவானால மட்டும் தான் சொல்லிக்க முடியும். அதனால புருஷோத்தமனாக கொண்டாடப்படுகிறேன். பகவான் தன்னை சொல்றாங்க. ஓகேவா? 19 யோ மாம் ஏவம் அசமூடோ ஜானாதி புருஷோத்தமம் ச சர்வவித் பஜதி மாம் சர்வ பாவேன பாரத. எவனொருவன் என்னை பரமபுருஷ பகவானாக ஐயமின்றி அறிகிறானோ, ஓகேவா, அவருதான் எல்லாத்துக்கும் மூல முது காரணம் அவர்தான் அப்படின்னு யாரு தெரிஞ்சுக்கிறானோ அவன் எல்லாற்றையும் அறிந்தவன் ஆவான். எனவே பரதனின் மைந்தனே அவன் எனது பக்தி தொண்டில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கிறான். ஓகேங்களா? அதாவது நம்மளோட நம்மளோட விஷயங்கள் எல்லாமே பகவானால தான் நடக்கப்படுது. இப்ப நம்ம இத படிச்சதுலேருந்தே தெரிஞ்சிரும். நம்ம சாப்பிடுற சாப்பாட்டுக்கு காரணம் பகவான். சாப்பிடுற சாப்பாட சமைக்கிறதுக்கு காரணம் பகவான். அது சாப்பிட்டுட்டோம். உள்ளார போய் செரிக்கிறதுக்கு காரணம் பகவான். ஓ! இத்தன விஷயம் இருக்கா? அப்படிங்கிற அந்த ஞானம் நமக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுதான் ஐயமின்றி அறிகிறானோ, அப்பவே அவன் என்னுடைய பக்தி தொண்டில் அவன் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கிறான். इति गुह्यतमं शास्त्रम् इदमुक्तं मया नघ एतद् बुद्ध्वा புத்திமான் ஸ்யாத் கிருதகிருத்யश्च பாரத இதி குஹ்யதமம். இது ரகசியம். ஓகேவா? வேத சாஸ்திரங்களின் மிக மிக ரகசியமான பகுதி இதுவே. அதாவது பகவானுடைய புருஷோத்தம யோகம்ங்கிறது என்ன அப்படின்னா ரொம்ப ரொம்ப ரகசியமான ஞானம். இது எல்லாருக்கும் கைவர பெறாது. ஓகேங்களா? பக்தி உடையவர்களுக்கு மட்டும்தான் இது சொல்லப்பட்டிருக்கும். பாவமற்றவனுக்கு தான் இது சொல்லப்பட்டிருக்கும். அதான் சொல்றாங்க, பாவமற்றவனே தற்போது என்னால் இது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. பாவமற்றவன் ஏன் சொன்னாங்கன்னா, பகவான் வந்து அர்ஜுனனுக்கு இத சொல்லியாச்சா, ஸோ அர்ஜுனனோட பாவம் பூரா போயிடுச்சு. ஸோ அதனால பாவமற்றவனே தற்போது என்னால் இது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இதனை புரிந்து கொள்பவன் அறிஞனாவான். அவனது முயற்சிகள் பக்குவத்தை அறியும். இந்த ஞானம் இப்ப இந்த சாப்டர்ல பகவான் இந்த ஞானத்தையும் சொல்லியாச்சு. அதாவது பௌதீக உலகத்தோட இருப்பு என்ன? ஆன்மீக உலகம் எப்படி இருக்கும்? இங்கேருந்து அங்க போனோம்னா அவங்க எதெல்லாம் அனுபவிப்பாங்க? அப்புறம் தான் யார்? அப்படிங்கிற எல்லா விஷயமும், எல்லா ஞானமும் பகவான் இந்த 15th சாப்டர்ல நமக்கு குடுத்தாச்சு. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சாகல்பதருபிஷ்ய கிருபா சிந்துபியைவ ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ஹரே கிருஷ்ணா ஹரே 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 ராமா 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 ஹரே